ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். பிரேயர் சொல்லி நம்ம இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமோ விஷ்ணுபதாய சப்ரசாய பூதலே ஸ்ரீமதே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரஜாபதே தேவி Srivadevi, Kavasadevi, Netradevi, Ashtradevi, Gopesha, Gopika Kanta, Radha Kanta Namostude, Tapta Kanjana Gaurangi Radhe Vrindavaneshwari, Rishabhanu Sude Devi Pranamami Haripriye. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda, Shri Advaita Gadadhara, Srivasadi Gaura Bhakta Virinda, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Hare Hare. Jagat Guru Srila Prabhupada ki Jai. Hare Krishna devotees. Lakshmi Mathaji, welcome. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் அட்டெண்ட் பண்றீங்களா? நியூ டிவோட்டியா? லெவல் 2 க்கு இல்லமா, நான் எல்லா ரெகுலர் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் வீக் ஆல்சோ ஐ அட்டெண்டட். லாஸ்ட் வீக் யூ ஆர் நாட், யூ செகண்ட் சாட்டர்டே ஃப்ரைடே நீங்க இல்ல. ஆமா ஆமா, தேர்ஸ்டே அட்டெண்ட் பண்ண, ஃப்ரைடே நீங்க இல்ல. நான் ரெகுலரா அட்டெண்ட் பண்றேன். சரி சரி, நீங்க ஓகே ஓகே. நான் இப்போ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, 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 Hare Krishna, Krishna Hare Hare. உங்களுக்கு மாதாஜி அந்த ஸ்டோரி சொன்னாங்களா? நிர்க மகாராஜா ஸ்டோரி சொன்னாங்களா பிரபு? என்ன ஸ்டோரி? நிர்க மகாராஜா கர்மயோகத்துல நிர்க மகாராஜா ஸ்டோரி. இல்ல சொல்லல. ஓகே. அந்த மாதாஜி வந்து நல்லா சொன்னாங்க. ஆனா என்ன ப்ராப்ளம்னா, she did out of English PPT, so most of the people could not understand, you know. So அதனால அந்த ப்ரோக்ராம் வந்து ஏதோ ஒரு சொல்லக்கூடாது, டைம் பாஸ் மாதிரி தான் இருந்தது அந்த ப்ரோக்ராம். ஏன்னா மேக்ஸி இங்க இருக்கிற நிறைய பேர் வந்து தமிழ் பார்த்ததுனால தமிழ பார்க்கறது, தமிழ பேசுறது நல்லா இருக்கு. இங்கிலீஷ், ஸோ அதை கொஞ்சம் என்னுடைய ஐ நோ போத் லாங்குவேஜ், இட்ஸ் நாட் ஃபார் மீ. அஃப்கோர்ஸ் மற்றவங்களுக்குலாம் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியா இருந்திருக்கலாம். ஐ ஹேவ் என்கிட்ட இருக்கிற பிபிடி இங்கிலீஷ்ல தான் இருக்கு பிரபு. நான் தான் அதை வந்து தமிழ்ல கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கேன். சொல்றோம் தமிழ் சொல்லி சொல்றோம் தமிழ். சி இங்கிலீஷ்ல தான் தமிழ்ல சொல்லணும் இல்லையா? அது ஓகே ஓகே. இல்ல மாதாஜி, கொஞ்சம் இது பண்றது கஷ்டமா தான் இருந்தது நேத்திக்கு. நோ ப்ராப்ளம் மாதாஜி. நான் அதனுடைய கன்க்ளூஷன் மட்டும், நான் வந்து எப்ப டைம் கிடைக்கிறதோ, கர்மயோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அதனுடைய கன்க்ளூஷன் இருக்கு பாத்தீங்களா, கன்க்ளூஷன் பிளஸ் அதுல வர்ற ஸ்டோரிஸ் என்ன அப்படிங்கறத எனக்கு எப்போ சின்ன சாப்டர் 5th சாப்டர்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சாப்டர் தான், அப்ப வரும்போது நான் உங்களுக்கு கன்க்ளூட் பண்றேன். நோ வரிஸ். ஓகே, थैंक यू மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஞான யோகம் இன்னைக்கு பார்க்க போறோம். சாப்டர் 4ல உன்னத அறிவு.
பகவானை பற்றிய அறிவு. இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்ம தேர்ட் சாப்டர்ல என்னென்ன ஹெட்டிங்ஸ்ல பார்த்தோம் அப்படிங்கிறது நம்ம இங்க பாக்குறோம். ரினன்சியேஷன் ஆர் ஆக்ஷன், துரத்தலா இல்லது செயல்படுதலா, எது நல்லது, ஏகம் பதா, எனக்கு எது நல்லது, விச் இஸ் த பெஸ்ட் ஒன் எனக்கு அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத பத்தி விளக்கினார். அதாவது இந்த லோகசேமத்துக்காக மட்டுமே நம்ம பண்ற கர்மங்கள் தான் நிஷ்காம கர்மயோகம். அப்போ கர்ம காண்டாலிருந்து எப்படி கர்ம யோகத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகி போறது அப்படிங்கறத 10 to 16 வரைக்கும் சொன்னாரு பகவான். வேதத்துல 90% கர்ம காண்டாதான். அப்புறம் ஏன் கர்ம காண்டாலிருந்து பகவான் கர்ம யோகத்துக்கு போக சொல்றார் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். கர்ம காண்டா அப்படின்னா பலன் நோக்கி எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யற செயல்கள். அந்த எக்ஸ்பெக்டேஷனோட செய்யற செயல்கள் நம்மளை இந்த உலகத்தோட பந்தப்படுத்தி விடும். அப்போ நம்ம மறுபடியும் இறப்பு அந்த சைக்கிள்ல இருப்போம். சோ அதனால கர்ம யோகத்துக்கு நம்ம போயிடணும். கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகத்துக்கு எப்படி நம்மள மாத்திக்கணும் அப்படிங்கறத பத்தி 10 to 16 வரைக்கும் சொன்னாங்க. அப்புறம் அதுக்கு எக்ஸாம்பிளும் சொன்னாங்க. 17 to 35 வரைக்கும் யத் யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ். சோ யார் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்களோ அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம ஃபாலோ பண்ணுவோம். மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் கிரேட்டஸ்ட் எனிமி, நம்மளுக்கு யார் மிகப்பெரிய எதிரி அப்படின்னா நம்முடைய ஆசைகள், நம்முடைய காமம் தான் மிகப்பெரிய எதிரி அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். சோ புலன்களை அடக்கி ஆளணும் அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். இக வைரியனம் அப்படின்னா மிகப்பெரிய எதிரி, அதையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறது 4th சாப்டர்ல நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா டிரான்சென்டென்டல், அவருடைய தெய்வீகமான அந்த பகவானை பற்றிய அந்த ஞானம், அதை 1 to 10 வரைக்கும் சொல்ல போறாரு. ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படிங்கிறது கீவேர்டு இங்க. அடுத்தது கிருஷ்ணா ஆஸ் த கோல் ஆஃப் ஆல் பார்ட்ஸ் அண்ட் த கிரியேட்டர் ஆஃப் வர்ணாசிரம சிஸ்டம். சோ வர்ணம் ஆசிரமம் இதை வகுத்தவர் யார் நம்மளுக்கு அப்படின்னா பகவான் தான். ஏன் வகுத்து கொடுத்தார் அப்படிங்கறதெல்லாம் நம்ம ஸ்லோகம் வரும்போது பார்ப்போம். சோ கிருஷ்ணா ஆஸ் த கோல் ஆஃப் ஆல் பார்ட்ஸ், நமக்கு எந்த சம்பிரதாயம் இருக்கிறது, அந்த சம்பிரதாயம் 4 முக்கியமான சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அந்த என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே நம்ம பார்த்திருப்போம். ஸ்ரீ சம்பிரதாயம், அடுத்தது நம்மளுடைய மத்வ சம்பிரதாயம், அடுத்தது நம்ம விஷ்ணு சாமி அவரோடது, ருத்ர சம்பிரதாயம், அப்புறம் சனத்குமாரர்களோடது. இந்த 4 சம்பிரதாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே எங்க நம்மளை கூட்டிட்டு போகும் அப்படின்னா பகவான் கிட்ட கூட்டிட்டு போகும். சோ எப்படி எல்லா கடல் இருக்கு, எல்லா ஆறுகளும் கடல்ல கிடக்குது, அதுதான் சங்கமிக்கிற இடம். அப்போ நம்ம பகவான் கிட்டதான் நம்ம போய் சேரணும் அப்படிங்கறத இந்த 4 அத்தன்டிக்கான இந்த 4 சம்பிரதாயங்களுமே நமக்கு சொல்லுது. இந்த 4ல எந்த சம்பிரதாயத்தை வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது 3வது 16 to 24 வரைக்கும் கர்மயோகம் அப்படிங்கறத பத்தி பகவான் சொல்ல போறார். அப்புறம் சாக்ரிஃபைசஸ் லீட் டு டிரான்சென்டென்டல் நாலேஜ். சோ நம்ம செய்கின்ற தியாகங்கள், அதாவது தவங்கள், துறவு, இது எல்லாமே எதுக்கு அப்படின்னு கேட்டா டிரான்சென்டென்டல் நாலேஜ், தெய்வீகமான பகவானை பற்றிய அந்த ஞானத்தை உணர்ந்து கொள்வதற்காக. அப்புறம் சம்மரி ஆஃப் டிரான்சென்டென்டல் நாலேஜ், அதை சம்மரியா கொடுக்குறாங்க 34 to 42 வரைக்கும். தத் வித்தி பிரணிபாதேன அப்படிங்கிறது இங்க கீவேர்டு. ஞான யக்ன பரந்தவ அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி 4th செக்ஷனோட கீவேர்டு. கர்மனோகி அபிபோத்தவ்யம் அப்படிங்கிறது கர்மயோகத்தை பத்தின அந்த கீவேர்டு. யயதே மாம் பிரபத்யந்தே அப்படின்னா சரணடைதல். சோ அதுதான் அந்த கீவேர்டு. சோ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். டிரான்சென்டென்டல் நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா 1 to 10. So first padam,
4th chapterல ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விபஸ்வதே யோகம் ப்ரோக்தவான் அகம் அவ்யயம் விபஸ்வான் மனவே பிராக மனுர் இஸ்வாகவே பிரவீத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விபஸ்வானுக்கு உபதேசித்தேன். விபஸ்வான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இஸ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு ஞான யோக விஞ்ஞானம். இந்த யோக விஞ்ஞானத்துல இந்த பகவத்கீதையில இல்லாததே இல்லை. எல்லா சாஸ்திர சம்பிரதாயங்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். சோ நமக்கு கவலைகள் பல, அந்த கவலைகள் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் பகவத்கீதை. சோ இத பகவத்கீதை அப்படிங்கிறது சூரிய கிரகத்துல இருந்து தொடங்கி அப்புறம் அனைத்து கிரகங்கள்லயும் இது பேசப்படுகிறது, ஃபாலோ பண்ணப்படுகிறது. சோ பன்னெடுங்காலத்துக்கு முன்பே மன்னர்களுக்கு உபதேசித்தார்கள். ஏன் மன்னர்களுக்கு உபதேசிக்கணும் அப்படின்னா, அப்ப மன்னராட்சி தான். அந்த மன்னர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருந்தது. ஏன்னா மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். நல்வழிப்படுத்தணும்னா நல்ல சாப்பாடு, நல்ல வேலை, இது மட்டும் கிடையாது. அவர்களை பக்தி பாதையிலே கூட்டிட்டு போகணும், ஆன்மீக வெளியிலே கூட்டிட்டு போகணும். பௌதீகத்திலேயே அவங்க தங்கிவிடக் கூடாது. சோ புலனுகர்ச்சிக்காக மட்டுமே வாழக்கூடாது. இந்த மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கம் என்ன? பகவானை சென்று அடைவது. அப்போ அந்த பாதையிலே அவங்களை கூட்டிட்டு போறதுதான் மன்னனுக்கு மிகப்பெரிய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருந்தது. சோ அப்ப அவங்க எல்லாம் ரொம்ப பயஸ் பீப்புள், ரொம்ப அந்த மாதிரியான மன்னர்கள் இருந்தாங்க. அவங்க மக்களை ரொம்ப எல்லாமே அவங்களுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அப்போ மக்களை பக்தி பாதையில அழைத்து செல்வதும் அவர்களுடைய கடமையாக அவர்கள் நினைத்தார்கள். அதனால மன்னர்களுக்கு அதை உபதேசிச்சாங்க. இங்க பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா, அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விபஸ்வானுக்கு உபதேசித்தேன். ஃபர்ஸ்ட் யாருக்கு உபதேசம் பண்றாரு அப்படின்னு கேட்டா, சூரிய தேவனுக்கு உபதேசம் பண்றாரு. சூரிய தேவன் அவனுடைய பெயர் என்ன அப்படின்னா விபஸ்வான். அப்ப சூரிய தேவன் தானே நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு நாளும், இதுதான் அவருடைய பெயர்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படி கிடையாது. சூரிய தேவ் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சூரிய தேவனுக்கு ஒரு பெயர் இருக்கு. சூரிய தேவன் அப்படிங்கிறது ஒரு போஸ்ட். இப்போ நம்ம காருக்கு டிரைவர் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த டிரைவருக்கு ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா, சுரேஷ், ரமேஷ் அப்படின்னு ஏதாவது ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் சூரிய தேவன் அப்படிங்கிறது ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட்ல இருக்கிறவருடைய பேர் என்ன? விபஸ்வான். சோ இந்த விபஸ்வானுக்கு நான் உபதேசித்தேன். விபஸ்வான் என்ன பண்ணினார் அப்படின்னா, தன்னுடைய மகனான மனித குல தந்தையான மனுவுக்கு உபதேசித்தார். விபஸ்வான் என்ன பண்ணார்? தன்னுடைய மகன் மனு, அவர் தான் மனித குல தோன்றல்ல ஃபர்ஸ்ட் தோன்றினவர். சோ அவருக்கு உபதேசித்தார். மனு என்ன பண்ணினாருன்னா, இஸ்வாகு மன்னர். இஸ்வாகு மன்னர் யார் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா? இஸ்வாகு மன்னர் யாரு அப்படின்னு, இந்த இஸ்வாகு மன்னர் வம்சத்துல வந்தவரை நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். உங்க யாருக்காவது ஞாபகம் வருதா? ராமர். ராமர். எஸ், எஸ், ரொம்ப கரெக்டா சொன்னீங்க பிரபு. இஸ்வாகு மன்ன குலத்துல தான் வந்தாங்க. சோ இவர் கொல்லு ராமர். சோ அவருக்கு உபதேசித்தார். சோ இந்த மாதிரி வழி வழியா ஒவ்வொரு மன்னர் ஒவ்வொருத்தரும் உபதேசித்து வந்தார்கள். சோ இது ஒரு பரம்பரை, ஒரு சீட பரம்பரை மாதிரி ஒரு சங்கிலி தொடரா உபதேசிக்கப்பட்டது, மக்களுக்கு எல்லாம் பரப்பப்பட்டது. மக்களும் அதை ஃபாலோ பண்ணி நடந்துட்டு இருந்தாங்க. சோ இது எதுக்காக அப்படின்னா, முழுமுதற் கடவுளுடன் நித்திய உறவை வளர்க்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை பயில்வதுதான். ஆன்மீகத்தை பயில்வதுதான், சுருக்கமா சொல்லணும்னா ஆன்மீகத்தை பயில்வதுதான். நமக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்தை வளர்ப்பதுதான் பிறவியில் மனித பிறவி எடுத்ததன் நோக்கம். நம்மளுக்கு தெரியும், பிறவிகளிலே மிக உயர்ந்த பிறவி அப்படிங்கிறது மனித பிறவி. அதனால இந்த பிறவியின் நோக்கம், நாய் போல எல்லாம் பக்தி செய்ய முடியாது, அது உட்கார்ந்து பகவத்கீதை எல்லாம் கேட்காது. சோ அப்ப மனித பிறவியின் நோக்கம் பகவானை சென்று அடைவது. சோ இத மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுதான். சோ இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ கல்வி, பண்பாடு, பக்தி இது மூலமெல்லாம் குடிமக்களுக்கு ஞானத்தை, எந்த ஞானத்தை? ஆன்மீக ஞானத்தை கற்றுத் தருவதற்கு மன்னர்கள் கடமைப்பட்டவர்கள். சோ எல்லா தேச தலைவர்களும்
கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தை பரப்புவதற்கு கடமைப்பட்டுள்ளார்கள். சோ எல்லா தேசம், நம்ம இந்திய தேசம் மட்டும் கிடையாது, எந்தெந்த தேசங்கள், எத்தனையோ கிரகங்கள் இருக்கு, பிரபஞ்சங்கள் இருக்கு, அங்க இருக்கிற எல்லாருக்குமே எது நோக்கமாக இருக்கணும்? கிருஷ்ண உணர்வை பரப்பணும் அப்படிங்கிறது தான் தலைவர்களுடைய நோக்கமாக இருக்கணும். இந்த பிறவியின் மூலம் மனித பிறப்பின் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் மக்கள் மாபெரும் விஞ்ஞானத்தினால் வெற்றி பாதையில் முன்னேறுவர். சோ யார் இதை கரெக்டா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். எதுல வெற்றி நிச்சயம்? ஆன்மீக விஞ்ஞானத்திலே, இந்த யோக விஞ்ஞானத்திலே வெற்றி நிச்சயம் அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது புதுசு கிடையாது. இது எல்லா கிரகங்களிலும் எல்லா மன்னர்களுக்கும் உபதேசம் செய்யப்பட்டது. சோ 2 வம்சம் இருந்தது, சூரிய வம்சம், சந்திர வம்சம். இந்த இஷ்வாகு வம்சம் அப்படிங்கிறது சூரிய வம்சத்தை சேர்ந்தது. சோ இந்த மக்களை முக்கியமா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலிருந்து மன்னர்களுக்கு ஏன் உபதேசிக்கப்பட்டது? மக்கள் இந்த காமத்திலே இருந்து விடுபட வேண்டும். எப்படி இந்த காமத்திலே இருந்து வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறது யாருக்கு உள்ள கடமையாக இருந்தது? மன்னர்களுக்கு உள்ள கடமையாக இருந்தது. காமம் என்பது நமக்குள்ளே இருக்கின்ற ஒரு எதிரி. சோ இதை எப்படியெல்லாம் வெல்வது அப்படின்னு மன்னர்கள் அதை பொறுப்பெடுத்துட்டு சொல்லி கொடுத்து மக்களை ஆன்மீக பாதைக்கு அழைத்து வந்தாங்க. சோ அந்த கடமையை செய்யணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு அவர்களுக்கு இருந்தது. சோ அந்த திறமையும் இருக்கணும். அந்த மன்னர்களுக்கு அந்த மக்களை வழிநடத்துவதற்கான திறமையும் இருக்கணும். சோ அவரவர் கடமைகளை செய்ய வைத்து அப்புறம் காமத்திலே இருந்து வெளியே மக்கள் ஆன்மீக பாதைக்கு அழைத்து போகணும். சோ அவர்தான் சிறந்த ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். நம்மளுக்கு தெரியும், பரீட்சித்து மன்னரை பத்தி தெரியும், ஜனக மன்னரை பத்தி தெரியும். அப்புறம் இவங்க எல்லாருமே ஒவ்வொரு உயிர்வாழிக்கும், மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு நாய் பூனையா இருந்தா கூட அவர்கள் ஆட்சியிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த கஷ்டமுமே இருக்கல. சோ அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினமும் எந்த கஷ்டமும் இல்லாம அவங்க கடமையை செஞ்சு நல்லபடியா வாழ வைக்கிறது அவங்களுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இப்போ நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள், இந்த நம்ம கலிகாலத்துல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், பாவங்கள் மலிந்து விட்டன, மிருகவதை நிறைய ஆயிடுச்சு. சோ அதனால இந்த பாவத்திலிருந்து எப்படி விடுபட முடியும்? பாவத்திலிருந்து விடுபட்டாதான் நம்மளுக்கு பக்தி வரும். சோ பாவம் தான் பெருகிட்டே இருக்கே ஒழிய பக்தி வரல. அதுதான் இந்த கலிகாலத்தினுடைய இயல்பாகவே மாறிடுச்சு. சோ இந்த செகண்ட் ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக சகாலேனக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. சோ இந்த மாதிரி சங்கிலி தொடர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்? விவஸ்வானுக்கு சொன்னார், அப்புறம் மனுவுக்கு சொல்லப்பட்டது, அப்புறம் இஷ்வாகு மன்னருக்கு சொல்லப்பட்டது. இப்படியே இருக்கும்போது காலப்போக்குல இந்த சங்கிலி தொடர் எங்கோ கட்டானது மாதிரி தோன்றுது. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த தொடர் விட்டு போனதுனால கொஞ்சம் அது மறைஞ்சு போச்சோ அப்படிங்கிற நினைப்பு எல்லாத்துக்குமே வந்துச்சு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்ல மக்கள் எல்லாருமே நல்லவங்களாக இருந்துட்டா ஆட்சி செய்வது சுலபம். எல்லாருமே திருடர்களாக இருந்தா எப்படி ஆட்சி செய்ய முடியும் இல்லைங்களா? அவங்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சோ அந்த மாதிரி இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு வந்தது. அப்போ இங்க ஏவம் பரம்பரா பிராப்தம், நம்ம கூட யாருடைய உரையை படிக்க வேண்டும், யாரை குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியம். அதனாலதான் இங்க சொல்றார், நிறைய பேர் பகவத்கீதைக்கு உரை எழுதினாங்க. 700க்கும் மேற்பட்ட உரைகள் இங்கிலீஷ்ல கூட இருக்கு சரிங்களா? ஆனா அந்த உரைகள் எல்லாமே உள்ளது உள்ளபடி சொல்லப்பட்டவை அல்ல. அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ் எல்லாமே அதுல சேர்த்துதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது உள்ளது பகவான் சொன்னது அப்படி களங்கம் இல்லாம நமக்கு சேரல. நமக்கு களங்கம் இல்லாம பகவான் சொன்னதை அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் சீட பரம்பரை அந்த டிசிப்ளின் சக்சஷன்ல அந்த சங்கிலி தொடர் மூலமாக வந்தாங்களோ அவங்க கிட்ட இருந்துதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி தெரிஞ்சுக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, நம்ம பாதை மாறி வழி தவறி போய்விடுவோம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே
கரெக்ட்னு சொல்ல முடியாது. சோ வழி தவறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ ஒரு நல்ல ஒரு பகவத்கீதையை படிச்சா நம்ம என்னவா மாறிடணும், பகவானுக்கு ஒரு பக்தனா மாறிடணும். அதனால ஸ்ரீல பிரபுபாதா இந்த புக்க கொடுத்ததுனால உள்ளது உள்ளபடி பகவத்கீதை உள்ளது உள்ளபடி ஆசிட்டேஸ் அப்படிங்கிறதுனால ஏராளமான பக்தர்களை வந்து உருவாக்கி இருக்கிறார் இல்லைங்களா. சோ எத்தனை ஃபாரின் டிவோட்டிஸ் இருக்காங்க, நம்ம நாட்டிலயும் டிவோட்டிஸ் இருக்காங்க. சோ அந்த மாதிரி அவர் நிறைய அந்த படிக்கிறது மூலமா நிறைய பக்தியை நம்ம மனசுல உருவாக்கணும். அதுதான் வந்து உண்மையானது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இன்னைக்கு நிறைய நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச கிரிக்கெட்டர் இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச அரசியல்வாதி இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச நடிகர்கள் இருக்கலாம். இவங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணினா நம்மளுக்கு பக்தி வராது இல்லைங்களா, நம்ம வந்து கீழே தான் போயிடுவோம். சோ அதனால அவங்க எழுதின உரைகளை எல்லாம் படிச்சா நம்மளுக்கு என்ன வரும் இல்லைங்களா. அவங்க நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட உரை எழுதி இருக்கிறாங்க. ஆனா அது எப்படி இருக்கும், அது உள்ளது உள்ளபடி இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். அத்தன்டிக்கா டிசிப்ளின் சக்சஷன்ல வந்திருக்கிறவங்க யாரோ அந்த குருவோடைய புக்கை ஃபாலோ பண்ணணும், அவங்கள குருவாக நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கறதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடத்தொடர் சிறைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் கீதையின் நோக்கம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது என்று அறிவித்தார். சோ அதனால என்ன பண்ணார், சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளது உள்ளபடி வழங்கக்கூடிய கீதையின் ஆங்கில பதிப்பிற்கு மிகுந்த அவசியம் இருப்பதால் அந்த பெரும் தேவையை பூர்த்தி செய்ய இங்கு முயற்சி செய்யப்பட்டது. அதனாலதான் பகவத்கீதை உள்ளது உள்ளபடி அப்படின்னு நம்மளுக்கு இந்த மனித குலத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக கிடைத்தது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நான் சொன்னேன் பாத்தீங்களா, சம்பிரதாயம் 4 சம்பிரதாயம் லார்ட் பிரம்மா கிட்ட இருந்து வந்தது. அது வந்து மத்வ சம்பிரதாயம். இதுலதான் வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வரார். இங்க பாருங்க, பகவான் வந்து பிரம்மா, நாரதர், அதுக்கப்புறம் நிறைய குருக்கள், 39வது குருவா ஸ்ரீல பிரபுபாதா வரார். சோ இந்த 4 சம்பிரதாயமும் எங்கே நம்ம அழைத்து செல்கிறது, பகவான் கிருஷ்ணரிடம். சோ வேற வேற சம்பிரதாயமா இருக்கலாம், ஆனா அதனுடைய நோக்கம் வந்து ஒன்றா இருக்கிறது. ஸ்ரீ சம்பிரதாயம், அதுல முக்கியமான ஆச்சாரியர் ராமானுஜாச்சாரியார். இது வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், அதனுடைய முக்கியமான ஆச்சாரியர் மத்வாச்சாரியார். லார்ட் சிவா ருத்ர சம்பிரதாயம், அதுல முக்கியமான ஆச்சாரியார் விஷ்ணு சுவாமிகள். குமார சம்பிரதாயம், அதுல வந்து யார் வந்து முக்கியமான ஆச்சாரியார் அப்படின்னு கேட்டா நிம்பார்க் ஆச்சாரியார் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இது 4மே அத்தன்டிக் ஆனது. இது 4ல எதை வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். சோ இப்போ வந்து இது நீங்க லெவல் 1லயே நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம். நான் வந்து இதனுடைய கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். சோ 4 யுகங்கள் இருக்கிறது. அது வந்து என்னென்ன யுகங்கள், சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது இந்த கலியுகம். இந்த கலியுகத்தினுடைய ஆயுள் தான் இங்க எல்லாம் போட்டிருக்கிறாங்க. சோ இந்த கலியுகத்தினுடைய ஆயுள் எவ்வளவு காலம் இது நீடிக்கும் அப்படின்னு கேட்டா 4,32,000 வருடங்கள் வந்து நீடிக்கும் இந்த கலியுகம். இப்ப வரைக்கும் நம்ம 5,000 சொச்சம் வருடங்கள் தான் கழிஞ்சிருக்கு. இன்னும் வந்து நம்ம போக வேண்டிய தூரம் இருக்கு. அப்பெல்லாம் நம்ம கண்டிப்பா இருக்க போறது கிடையாது. அடுத்தது வந்து துவாபர யுகம். இந்த துவாபர யுகம் அப்படின்னு கேட்டா இது வந்து 4,32,000 இன்டூ 2, 2 மடங்கு. இதனுடைய 2 மடங்கு தான் இங்க, சரிங்களா. அப்போ திரேதா யுகம் அப்படிங்கிறது இந்த 4,32,000 இன்டூ 3. சோ 3 மடங்கு இது இவ்வளவு திரேதா யுகத்தினுடைய ஆண்டு காலம். அப்போ சத்தியயுகம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா இன்டூ 4. இந்த 4,32,000 இன்டூ 4 அப்படின்னு போட்டா சத்தியயுகம். சோ இதுதான் வந்து இதனுடைய ஆயுட்காலம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அந்த இந்த மாதிரி 74 யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு திவ்ய யுகம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி திவ்ய யுகங்கள் 71 சேர்ந்தது வந்து ஒரு மண்வந்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்போ இதனுடைய மண்வந்திரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மண்வந்திரம் அப்படிங்கிறதும் அடுத்தது என்னவா ஆகுது அப்படின்னா இத்தனை 4.32 பில்லியன் இயர்ஸ், அதாவது 14 மன்வந்திராஸ், 14 மண்வந்திரம்.
அடுத்தது வந்து +15 சந்தியாஸ். நைட் இஸ் த சேம் லென்த். ஸோ இது ரொம்ப உங்களை குழப்பற மாதிரி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அதை மட்டும் நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. சோ 71 திவ்ய யுகங்கள் அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா? 4 யுகங்கள். சோ அந்த மாதிரி 4 யுகங்கள் 71 4 யுகங்கள் சேர்ந்தது திவ்ய யுகம். அந்த மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சோ இந்த மன்வந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா ஏஜ் ஆஃப் மனு, மனுவினுடைய ஆயுள். மனுனா யாருன்னு தெரியும் இல்லைங்களா? சோ 14 மனுக்கள், அதுல அந்த ஒவ்வொரு மனுவினுடைய ஆயுள் வந்து இங்க இவ்வளவு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதே மாதிரி 1000 திவ்ய யுகங்கள், இந்த 71 திவ்ய யுகங்கள் சொன்னா ஒரு மன்வந்திரம். இந்த மாதிரி 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது வந்து பிரம்மாவின் ஒரு பகல். 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது பிரம்மாவின் ஒரு பகல். அப்போ ஒரு இரவுக்கு இன்னொரு 1000 யுகங்கள் சேரணும், சரிங்களா? அப்ப பிரம்மாவின் ஒரு நாள் வந்துரும். அப்போ இந்த நாளுக்கு தான் என்ன, டே அண்ட் நைட் ஆஃப் பிரம்மாவை தான் நம்ம என்ன சொல்றோம், கல்பம். 2 கல்பாஸ், 1000 யுகங்களுக்கு ஒரு கல்பம் அப்படின்னு பேரு. அப்போ பிரம்மாவினுடைய 1000 யுகங்கள் சேர்ந்தது ஒரு பகல், 1000 யுகங்கள் சேர்ந்தது ஒரு இரவு. அப்ப 2 கல்பம் சேர்ந்தது அவருடைய டே அண்ட் நைட். அந்த டே அண்ட் நைட் அப்படிங்கிறதுனுடைய நம்ம கணக்குப்படி பார்த்தா 8.64 பில்லியன் ஹியூமன் இயர்ஸ். 8.64 பில்லியன் ஹியூமன் இயர்ஸ். அதுதான் வந்து அவருடைய டே அண்ட் நைட், அதாவது 2 கல்பங்கள். சோ அப்ப அவருடைய ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா 30 இன்டூ அந்த 8.64 பில்லியன் ஹியூமன் இயர்ஸ் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சுதா? இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேளுங்க. இப்போ திருப்பி ஒருத்தர சொல்லுங்களேன். இப்ப பாருங்க, 4 யுகங்கள், 4 யுகங்கள்ல நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சத்தியயுகம் முடிஞ்சு, திரேதாயுகம் முடிஞ்சு, துவாபர யுகம் முடிஞ்சு நம்ம கலியுகத்துல இருக்கோம். கலியுகத்தினோட ஆயுட்காலம் வந்து 4,32,000 வருடங்கள். இதுல வந்து 5000 வருடங்கள், 5000 சொச்சம் வருடங்கள் வந்து கழிந்திருக்கிறது. இன்னும் நம்ம போக வேண்டிய, கலியுகம் முடியறதுக்கு ரொம்ப வருஷங்கள் இருக்குது அப்படிங்கறது நம்ம பாக்குறோம். இப்ப துவாபர யுகத்தினுடைய ஆயுள் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, இந்த 4,32,000 இன்டூ 2 2 மடங்கு, இது வந்து இன்டூ 3 3 மடங்கு, இது வந்து இன்டூ 4 4 மடங்கு. சோ இதுதான் வந்து ஒரு 4 யுகங்களின் ஆயுட்காலம் அப்படின்னு சொல்றோம். ஒரு சந்தியாஸ் அப்படின்னா என்னன்னா பாருங்க, இந்த தூரத்துல இருந்து இந்த தூரம் வரைக்கும் வந்து ஒரு சந்தியாஸ் அப்படின்னு. நீங்க சந்தியாஸ்னா என்னவோ ஏதோ அப்படின்னு நினைச்சுக்க கூடாது, சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது சேர்த்து நம்ம என்ன சொல்வோம், திவ்ய யுகம் அப்படின்னு சொல்றோம். சோ 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். அந்த மாதிரி 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம். இதுதான் மனுவினுடைய ஒரு ஆயுள். அப்போ பிரம்மாவினுடைய ஆயுளை எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1000 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது பிரம்மாவின் ஒரு பகல். ஒரு பகல் தான். அப்ப அந்த ஒரு நாள் அப்படின்னா இரவு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த இரவுனா இன்னொரு 1000 திவ்ய யுகங்கள். அப்போ எத்தனைன்னு பாத்துக்கோங்க. அப்போ 1000 திவ்ய யுகங்களுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா ஒரு கல்பம் அப்படின்னு பேரு. அப்போ டே அண்ட் நைட் அப்படின்னா 2 கல்பம் சேர்ந்தது பிரம்மாவின் ஒரு ஆயுள், சரிங்களா? அதுதான் 8.64 பில்லியன் இயர்ஸ், ஹியூமன் இயர்ஸ் தான் வந்து இவருடைய ஆயுள் அப்படின்னு. அப்போ 30 நாள், ஒரு மாசம் அப்படின்னு கனெக்ட் பண்ணினோம் அப்படின்னா இன்டூ 30, 8.64 இன்டூ 30 பில்லியன் இயர்ஸ், சரிங்களா? அதே மாதிரி 12 ஒரு வருஷத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணலாம் இல்லைங்களா? இன்டூ 12 போட்டா அதுவும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். சோ இப்போ பிரம்மாவினுடைய ஒரு ஆயுள் வந்து பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்கு. 50% ஆஃப் த பாருங்க, இவ்வளவு 1.55 பில்லியன் இயர்ஸ் வந்து அவருக்கு முடிஞ்சிருச்சு.
ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அவருடைய ஆயுள். இன்னும் வந்து 1.55 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து அவருக்கு ஆயுள் இருக்கிறது. சோ இது சும்மா ஒரு கால்குலேஷனுக்காக தான், நீங்க அதை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. எத்தனை வருஷம் முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? 5000 கலியுகம் எவ்வளவு முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. 5000 உங்களுடைய கொஸ்டின் ஆன்சர்ஸ்ல வரலாம், உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப நீங்க வந்து இது இந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்க ஆன்சர் பண்ண வேண்டி வரும். அப்போ கீதை வந்து எப்ப சொல்லப்பட்டது விவஸ்வானுக்கு? இந்த கொஸ்டினும் உங்களுக்கு வரலாம். கீதை வந்து 120 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடிதான் வந்து சொல்லப்பட்டு, விவஸ்வானுக்கு சொல்லப்பட்டு 120 மில்லியன் வருடங்கள் கழிந்து விட்டது அப்படிங்கறதும் நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இப்போ பூமிக்கு வந்து விவஸ்வான் எங்க இருந்தார்? ஆன்மீக வெளியிலே இருந்தார். இப்போ பூமிக்கு வந்து எவ்வளவு வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா, கீதை வந்து பூமிக்கு வந்து 2 மில்லியன் இயர்ஸ் எகோ, 2 மில்லியன் இயர்ஸ் எகோ ஆயிடுச்சு. சோ அதாவது கரெக்டா சொல்லணும்னா 2.16. சோ இது அதை வந்து நீங்க ரவுண்ட் அப் பண்ணி 2 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். விவஸ்வானுக்கு உபதேசிக்கப்பட்டு 120 மில்லியன், பூமிக்கு பகவத்கீதை வந்து 2 மில்லியன் இயர்ஸ் அப்படிங்கறத நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். சோ ஒரு செகண்ட் எவ்வளோ அப்படின்னு நீங்க போட்டிருக்காங்க. அவருடைய ஒவ்வொரு செகண்ட் எவ்வளோ, ஒரு மினிட் எவ்வளோ பிரம்மாவினுடையது, அவருடைய 1 மணி நேரம் எவ்வளோ, 1 டே அப்படிங்கிறது எவ்வளோ அப்படிங்கிறது. அவர் வந்து ரொம்ப மிக நீண்ட கால ஆயுளுடையவர். இங்க பாருங்க, அவருடைய 1 டே 1 கல்பான்னு சொன்னா பாத்தீங்களா, அதே பாருங்க எவ்வளவு, இத எப்படி படிக்கிறதுன்னு கூட தெரியாது நம்மளுக்கு இல்லைங்களா, இத்தனை வருடங்கள் ஆக அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு டே. அப்புறம் இன்னொரு மடங்கு சேர்ந்ததான் ஒரு நைட் இல்லைங்களா, அதுதான் வந்து கல்பா அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இப்போ 3வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். ச ஏவாயம் மயா தேத்ய யோக பிராப்த புராதன பக்தோசி மே சகா சேதி ரகசியம் ஏதத் உத்தமம். சோ பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பலம் பெறும் விஞ்ஞானத்தை இன்று நான் உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமானதால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சோ பகவான் சொல்றது எல்லாமே எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிராது. சோ அர்ஜுனனை வந்து ஏன் செலக்ட் பண்ணார் அப்படின்னா, அவருடைய காட்லி கேரக்டர்ஸ். சோ அது மட்டும் கிடையாது, அவர் வந்து பக்தரும் நண்பரும். சோ அதனால வந்து நான் உன்னை செலக்ட் பண்ணேன், நான் சொல்றதையெல்லாம் வந்து உன்னால புரிஞ்சுக்க முடியும். இது வந்து ரகசியமான அறிவு, ரகசியமானது, யோக விஞ்ஞானம், புராதனமானது, பழமையானது அப்படிங்கிறாரு. சோ இத வந்து நான் உனக்கு சொல்றேன், நீ வந்து இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்குவ அப்படின்னு பகவான் சகா. சோ பக்தோ சகா ரெண்டுமே, பக்தனும் அது அர்ஜுனன் தான், சகா நண்பனும் அர்ஜுனன் தான். நீ ரெண்டுமாக இருக்கிறதுனால உனக்கு நான் வந்து இந்த யோக விஞ்ஞானத்தை வந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிறாரு. சோ பக்தன், சோ 2 வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. சோ யார் யாரு அப்படின்னு கேட்டா, பக்தர்கள், அசுரர்கள். சோ அதனால அர்ஜுனர் வந்து பக்தராக இருந்த காரணத்தினால அர்ஜுனரை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. சோ இந்த ரகசியத்தை வந்து அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது, நாஸ்திகர்கள்னால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா பகவான் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறதே நாஸ்திகர்கள் வந்து ஏற்றுக்கொள்வது கிடையாது. சோ அதனால வந்து அவர் என்ன சொல்றார், இவர்களால புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறதுனால நான் உன்னை வந்து செலக்ட் பண்ணி நான் உனக்கு இதை சொல்றேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரிதான் பக்தர்களால் எழுதப்பட்ட உரைகளை மட்டுமே இங்க வந்து சில பிரபுபாதா என்ன சொல்றாரு அவருடைய உரையில, பக்தர்களால் எழுதப்பட்ட உரைகளை மட்டுமே நம்ம படிக்கணும், அப்பதான் நமக்கு பக்தி விளையும். யார்கிட்ட என்ன இருக்கு, பக்தர்கள் கிட்ட பக்தி இருக்கும்.
சோ அவங்க பக்தியோட எழுதுவாங்க. அது அந்த பக்தி நமக்கு அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு அந்த உணர்வு டிரான்ஸ்பர் ஆகும். இப்ப பக்தர் எல்லாம் அல்லாதவர்கள் எழுதின உரையை படிக்கும் போது நம்மளுக்கு பக்தி வருமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா வராது. அது கால விரயம், கொஞ்சம் கூட உபயோகமற்றது. சோ நம்ம அவங்களுடைய உரைகளை படிப்பதன் மூலமாக நம்மளுடைய நேரத்தை விரயம் செய்கின்றோம். சோ அர்ஜுனரிடமிருந்து வரும் சீடத்தொடரை பின்பற்ற முயலிட வேண்டும். சோ அர்ஜுனருக்கு சொன்ன பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனர் நண்பராயிருந்தார், பக்தராயிருந்தார். பகவான் கிட்ட இருந்து கேட்பதற்கு அவருக்கு யோகம் இருந்தது. நம்ம எங்கிருந்து போய் கத்துக்கிறதுனா கவலையே பட வேண்டாம். அர்ஜுனருக்கு சொன்னதுதான் இப்ப நம்மளும் படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அத ஸ்ரீல பிரபுபாதோடைய சிம்பிள் உரைகள் மூலமா நமக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது. சோ இதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம இதனால கண்டிப்பா பயனடைவோம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அபத்தமான உரைகளை கேட்டு நம்ம வழி தவறி போகக்கூடாது அப்படிங்கறதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நிறைய பேர் நான் குரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. குரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பக்தியை பரப்புறாங்களா அப்படின்னு கேட்டா, பகவானை பற்றி சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த புக்லயோ இல்ல அவங்க இருக்கிற இடத்துலயோ பாத்தீங்கன்னா அவங்களுடைய படம் தான் ரொம்ப பெருசா இருக்கு. ஏதோ ஒரு மூலையில பகவானுடைய படம் இருக்கு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, தங்களைத்தான் விளம்பரப்படுத்திக் கொள்கிறார்களே ஒழிய மக்களை கிருஷ்ண பக்திக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு எங்கேயுமே அவங்க சொல்லவே கிடையாது. சோ ஆனா ஸ்ரீல பிரபுபாதரை பாத்தீங்களா, அவர் என்ன சொல்வார் அப்படின்னு கேட்டா, நீங்க பகவானை பத்தி பகவான் என்ன சொல்றாரோ அததான் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவார். தன்னை என்னைக்குமே முன்னாடி நிறுத்திக்க மாட்டார். என்னைக்குமே அவர் பிரபலப்படுத்திக்கிட்டதும் விளம்பரப்படுத்திக்கிட்டதும் இல்ல. சோ அந்த மாதிரிதான் ஒரு குரு, உண்மையான குரு அப்படிங்கிறவர் அந்த மாதிரிதான் இருப்பார். பகவானைத்தான் முன்னிலைப்படுத்துவாரே ஒழிய தன்னை ஒருபோதும் விளம்பரப்படுத்திக் கொள்ள மாட்டார். சோ அந்த குருவை தேர்ந்தெடுக்கிறதுல எந்த உரைகளை படிக்கணும் அப்படிங்கறதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பதம் 4. அர்ஜுன உவாச்ச அவர் அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வத கதம் ஏதத் விஜானியாம் கம் ஆதவ் புரோக்தவானிதி. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர். தாங்கள் அவருக்கு இவ்விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்கிறார். இந்த டவுட் உங்க யாருக்காவது வந்துச்சா? என்ன சொல்றார், எப்படி கேட்கிறார் பாருங்க. நானும் நீங்களும் சேம் ஏஜ். சூரிய தேவன் அப்படிங்கிறவர் ரொம்ப வயசானவர். சோ அவருக்கு நீங்க எப்படி போய் உபதேசம் பண்ணீங்க? உங்களை விட பெரியவராச்சே அவர். நீங்க எப்படி அவருக்கு போய் உபதேசம் பண்ணிருக்க முடியும்? இத நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேக்குறார். உங்களுக்கு அவங்களோட கொஸ்டின் புரியுறதா? எஸ் மாதாஜி. எஸ். சோ இத நான் எப்படி நம்புறதுன்னு கேட்கல, நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேக்குறாரு பாருங்க. சோ பகவானாகிய பகவானின் பக்தனாகிய அர்ஜுனன் கிருஷ்ணரது மொழிகளை நம்பாமல் இருப்பது சாத்தியமா? இல்ல, நம்பாமல்லாம் இருக்க மாட்டாரு. உண்மை என்னவெனில் அர்ஜுனன் தனக்காக இந்த வினாவை எழுப்பவில்லை. சோ அப்ப யாருக்காக எழுப்பி இருக்காங்க? நம்மள மாதிரி ஆளுங்களுக்காக தான் எழுப்பியிருக்காங்க. பின்னாடி வர்றவங்களுக்கு இந்த சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இவரை வச்சு கேட்க வைக்கிறார். பகவானே கேட்க வைக்கிறார். சோ பகவான் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்காகவும், சோ கிருஷ்ணர் பரமபுருஷர் பகவானாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்தை விரும்பாத அசுரர்களுக்காகவும் இந்த வினாவினை எழுப்புகிறான். சோ அசுரர்கள், நாஸ்திகர்கள், பகவானே இல்லைன்னு சொல்றவங்க, அவங்க எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டினை ரைஸ் பண்ணுவாங்க, கேட்பாங்க. சோ அவங்களுக்கு பதிலளிக்கணும் அப்படின்னா நம்ம இப்பவே இந்த கொஸ்டினை கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. சோ இந்த விஷயத்தை அதிகாரபூர்வமாக பகவானே கூறிவிடட்டும், இதுக்கு பதில பகவானே சொல்லிடட்டும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்டயே கேட்டுடுறாரு அர்ஜுனர். சோ இல்லையே எப்போதும் கிருஷ்ணரை இழிவுபடுத்த முயலும் அசுரர்களுக்கும் அசுர நண்பர்களுக்கும் தகுந்தாற் போல சில அசுரர்கள் கிருஷ்ணரை பற்றி தவறான தகவல்களை கொடுத்து விடுவர். சோ தப்பான கருத்துக்களை அசுரர்கள், அந்த நாஸ்திகர்கள், அவங்களுக்கு ஏத்த மாதிரி தப்பான கருத்துக்களை மத்தவங்க பரப்பிடுவாங்க. ஒவ்வொருவரும் தம் சுயத்தன்மையை கருதியாவது கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது இன்றியமையாதது. சோ அவங்கவங்க நன்மைக்காக கிருஷ்ணரை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே கிருஷ்ணரை அவரை பற்றி கூறுவது அனைத்து உலகங்களுக்கும் நன்மையாகும். சோ அவரை பத்தி அவரே சொல்லிட்டார் அப்படின்னா அது ரொம்ப நல்லது.
மத்தவங்க எல்லாம் வந்து அவங்களோட இன்டர்பிரிட்டேஷனை எல்லாத்தையும் வந்து உள்ள சேர்த்து சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. சோ அர்ஜுனரை போன்ற கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணரின் திவ்யமான நிலையை பற்றிய குழப்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சோ அர்ஜுனர் அப்படிங்கிறவர் பகவானுக்கு ஈக்குவலா, அதாவது அவருடைய சம நண்பர். அதனால அவருக்கு வந்து எந்த குழப்பமும் கிடையாது. அவருக்கு வந்து ஆனா நமக்காக தான் இதை வந்து கேட்கிறாரு. கிருஷ்ணரை ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்ட சாதாரண மனிதராக, ஒரு சாதாரண மனிதர் அப்படின்னா அவஜானந்தி மாமூடா, முட்டாள்கள். பகவான் வந்து கிருஷ்ணா மனித தோற்றத்திலே வரும்போது அவரை வந்து நிறைய பேர் ஏளனம் செய்வார்கள். அதனாலதான் பகவான் இங்க என்ன சொல்றார், அவர் வந்து சாதாரண மனிதர்களை போன்றவர் அல்ல. சோ அந்த மாதிரி மனப்பான்மையோட இருக்கிற நாஸ்திகர்கள் அது வந்து என்ன அவங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை முறியடிப்பதற்காக அர்ஜுனர் வந்து இந்த கொஸ்டினை வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கிறார் அப்படிங்கறத நமக்கு புரிஞ்சுக்கணும். ஐந்தாவது ஸ்லோகத்துல ஸ்ரீ பகவானுவாச்ச பகூனி மே வ்யதீதானி ஜன்மானி தவ சார்ஜுன தான்யைகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தவ. ஆறாவது ஸ்லோகம் படிச்சுறேன். அஜோபி சன்ன அவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரக்ருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் ஆத்மமாயையா. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். எதனால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும்? என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, அது உன்னால் முடியாது. சோ நம்ம ரெண்டு பேருமே வந்து நிறைய பிறவிகளை ஒன்னாவே கடந்து வந்திருக்கிறோம். ரெண்டு பேருமே வந்து ஒன்னாவே இருந்திருக்கிறோம். பிறவி எடுத்துக்கிறோம், பிறவிகளை கடந்து வந்துள்ளோம். ஆனால் எல்லாத்தையும் நான் நினைவு வச்சுக்க முடியும், ஆனா உன்னால நினைவு வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றார். அது புகழ்ந்து வேற பேசுறாரு பாருங்க தன்னுடைய நண்பனை. எதிரிகளை தவிக்க செய்பவனே அப்படிங்கிறார். ஒருத்தர் கூட அர்ஜுனரை வந்து எதிர்க்க முடியாது, எல்லாருமே தோத்து போயிடுவாங்க. அதுதான் சொல்றாரு இங்க. அப்போ நான் பிறப்பற்றவனாக இருந்தால் ஃபர்ஸ்ட் 5th ஸ்லோகத்தை முடிச்சிடலாம். இங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சோ எதிரிகளை தவிக்க செல்பவனே, அது உன்னால் முடியாது. நானும் நீயும் நிறைய பிறவிகளை கடந்து வந்துள்ளோம், அதை நான் ஞாபகம் வச்சிருப்பேன், உன்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நரநாராயணராக 2 பேரும் பிறந்தாங்க ஒரு ஒரு சமயம். அப்போ நரன் வந்து யாரு அப்படின்னா அர்ஜுனன், நாராயணர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். சோ எதுக்காக அப்படின்னா, ஒரு சகஸ்ர கவச்சன் அப்படிங்கிற ஒரு அசுரனை கொல்வதற்காகவே 2 பேரும் ஒன்னா பிறப்பெடுத்தாங்க. சரிங்களா? நரநாராயணராக ட்வின்ஸா வந்து பிறப்பாங்க. அந்த மாதிரிதான் வந்து ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒவ்வொரு இதுலயும் வந்து பகவானோடையே வந்து அவர் டிராவல் பண்ணிக்கிட்டே வர்றார் அர்ஜுனர். ஆனா அந்த ஞாபகம் எல்லாமே வந்து இல்ல, அர்ஜுனருக்கு கிடையாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு பிறவி எடுக்கும்போது பகவான் வந்து ஆன்மீகமானவர், அவர் வந்து பிறப்பற்றவர் இல்லைங்களா? அவருக்கு பிறப்பே கிடையாது. சோ அது அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். ஆனா நாம் நரன், அதாவது மனிதர்களுக்கு வந்து பிறவி உண்டு, அடுத்தடுத்து பிறவி, உடல்களை மாற்றி அடுத்தடுத்து பிறவி எடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்து பிறவி எடுக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல இருக்கிற இதை வந்து நம்ம மறந்து போயிடும். நம்ம முன்னாடி என்னவா இருந்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சுத்தமா மறக்கடிச்சிருவார். சோ ஒரு ஸ்லோகத்துல சொல்வார் பகவான், நானே மறதியும் நானே ஞாபக சக்தியுமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மறதியை வந்து நம்மளுக்கு தர்றார். அந்த மறதி அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ ஏன் அப்படின்னு கேட்டா, நமக்கு போன வெள்ளிக்கிழமை மத்தியானம் நீங்க என்ன லஞ்ச் சமைச்சீங்க, இல்ல என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது, மறந்துட்டோம் இல்லைங்களா? ஏதோ ஒரு சிலருக்கு முதல் நாள் நடந்தது வேணா ஞாபகம் இருக்கலாம், போன சாட்டர்டே போன சண்டே மண்டே அப்படின்னு எல்லாம் கேட்டா ஞாபகம் இருக்குமா அப்படின்னா கிடையாது. இல்ல மறதி. சோ அந்த மறதி அப்படிங்கிறது நமக்கு இயல்பானது. அந்த மறதியை கொடுத்தவர் பகவான் தான். போன ஜென்மத்துல நான் ஹிட்லரா பிறந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது எனக்கு இப்போ இந்த ஜென்மத்துல ஞாபகம் வந்துருச்சுன்னா என்னால நிம்மதியா வந்து வாழ முடியுமா? முடியாது. போன ஜென்மத்துல நான் பன்றியாக இருந்திருந்தேன் அப்படின்னா அதனுடைய இயல்பு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். என்னால நிம்மதியா சாப்பிட முடியுமா அப்படின்னா முடியாது.
சோ அப்படிங்கிற அந்த மறதி அப்படிங்கிற வரத்தை அளித்தவரும் பகவான் தான். அதனால என்ன சொல்றார், எல்லா ஜீவராசிகளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே முக்காலமும் உணர்ந்தவர், திரிகால நாணி. அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா நம்ம எல்லாத்தையுமே மறந்துடுவோம். நம்ம பௌதீகத்துல இருக்கிறோம். அதனால நமக்கு அந்த மறதியை கொடுத்திருக்கிறார். அதனால நீ எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது அர்ஜுனா அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். சோ எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் இந்த பௌதிகத்துல எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் மன்னனாக இருந்தாலும் அவனுக்கு இதுதான் நிரந்தரம். அவர் பகவானுக்கு எப்பவுமே ஈடாக்க முடியாது. சோ பகவானுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. சோ சூரிய தேவனுக்கு உபதேசிக்கும் போது கூட பகவான் அர்ஜுனர் அவர் கூடயேதான் இருந்திருக்கார். ஆனா அவருக்கு ஞாபகம் கிடையாது. அதுதான் பகவானுக்கும் பக்தருக்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். சோ அர்ஜுனனை எப்படி கூப்பிடுறார், எதிரிகளை தவிக்க செய்பவனே அப்படின்னு சொல்றார். சோ அப்படி இருந்தா கூட போன ஜென்மத்துல இருக்கிறது அவர்களான நினைவுகள்ல முடிஞ்சுதான் முடியல அப்படிங்கிறதும் இங்க நமக்கு தெரிஞ்சுக்கிறது. பகவானின் பக்தனாக உள்ள போதிலும் அர்ஜுனன் சில சமயங்களில் அவரது இயற்கையை மறக்கிறான். ஆனால் தெய்வீக கருணையின் மூலம் இறைவனது வீழ்ச்சியற்ற நிலையை பக்தனால் புரிந்து கொள்ள முடியும். சோ பகவான் அப்படிப்பட்டவர் கிடையாது, நம்மள மாதிரி எல்லாத்தையும் மறக்கக்கூடியவர் கிடையாது. சோ அவர் எப்பவுமே வீழ்ச்சி அடையாதவர். ஆனால் பக்தன் அற்றவனும் அசுரனும் அவரது திவ்யமான இயற்கையை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. ஒரு பக்தனுக்கு பகவானுடைய அந்த தெய்வீகமான குணங்கள் எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அசுரர்களான நாஸ்திகர்களுக்கு அதெல்லாம் ஒரு நாளும் புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத இங்க சொல்றார். இந்த ஸ்லோகத்துல நமக்கு விளக்குறார். சோ அடுத்த ஸ்லோகம், 6வது ஸ்லோகம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்னா, நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவா உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். சோ அவர் ஒவ்வொரு சுயமான திவ்ய உருவம், திவா உருவம் இல்ல, இங்க திவ்ய உருவத்திலும் தோன்றுகிறேன் அப்படிங்கிறார் பகவான். ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறார். சோ நேற்று இதே நேரம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு கேட்டா நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது சாதாரண மனிதனுக்கு கஷ்டம். ஆனா பகவானால அதை சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ அதனால பகவான் தனது ரூபத்தை பற்றி இங்க விவரிக்கிறார். நான் பிறப்பற்றவன். பிறப்பற்றவன் அப்படின்னா இங்க பாருங்க, அவர் என்ன இங்க ஒரு அஜோ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பிறப்பற்றவன் அப்படின்னு அர்த்தம். பிறப்பற்றவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லையே, தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிள்ளையாக பிறந்தாரே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா தேவகிக்கும் வசுதேவருக்கும் அந்த சிறை கூடத்திலே அவங்க கர்ப்பமாதான் இருந்தாங்க. ஆனா அவர் ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலே வைக்கப்படவில்லை. அவர் எப்படி வந்தார்? சதுர்புஜத்தோட, சங்கு சக்கரதாரியாக, சங்கு சக்கர கதாகஸ்தத்தோட அவர் தோன்றினார். சோ கழுத்திலே கௌஸ்துப மணிமாலை, தலையிலே கிரீடம், மயில் இறகு எல்லாமே வச்சுக்கிட்டு அவர் தோன்றினார். சதுர்புஜராக தோன்றினார். அப்போதான் கேக்குறாங்க, நீங்க சாதாரண உருவில வாங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணார்? அவர் குழந்தையா முன்னாடி தோன்றுகிறார். சோ அப்போ அஜோ அப்படின்னா அவர் பிறப்பற்றவர். அவர் எப்ப பிறந்தாருன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் தான் முதல்ல இருக்கிறார். சோ அவர் தான் ஆதியும் அந்தமுமானவர். சோ அதனால அவர் தோன்றுகிறாரே ஒழிய பிறப்பதில்லை. ஒரு தாயின் கர்ப்பத்திலே வைக்கப்பட்டு பிறப்பது கிடையாது. இது நம்மளுக்கும் அவருக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நம்ம உடல் மாறி மாறி நமக்கு மரணம் உண்டு. சோ நமக்கு அடுத்த உடல் கிடைக்கும். சோ இதுதான் பகவானுக்கும் நமக்கும், பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். அவர் ஒரே தோன்றினவர் தான். அவர் மறுபடியும் நம்மளுக்கு உள்ள மாதிரி எல்லாம் அழிவெல்லாம் கிடையாது. நம்ம தான் ஒவ்வொரு தடவையும் நம்ம மரணம் அடைவோம், மறுபடியும் பிறப்போம், வேறு ஒரு உடல் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். கிளை காமிட்டு போற மாதிரி இந்த வேற வேற உடலுக்கு நம்முடைய ஆத்மா மாறிக்கொண்டே இருக்கும். சோ அவருடைய உடல் அப்படிங்கிறது நித்தியமானது, என்றைக்கும் அழிவில்லாதது அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். குருச்சேத்திர போர் நடக்கும் போது அவருக்கு 125 வயசு. ஆனா அவர் என்னைக்குமே இளமைதான். அவருக்கு அந்த நவ யவ்வனம் அப்படிங்கறத தாண்டி அவர் அடுத்த ஸ்டேஜ்க்கு போறதே கிடையாது.
சோ அவர் வந்து அவ்வளவு இளமையாக, எங்கேயாவது நம்ம வயசான கிருஷ்ணருடைய போட்டோவை நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போமா? படத்துல எங்காவது பார்த்திருப்போமா? முடியவே முடியாது. ஏன்னா அவருடைய நவ யவனம் அதோட அவரோட இது வந்து முடிஞ்சிருச்சு. அந்த இளமையிலேயே என்றைக்குமே அவர் வந்து அந்த இளமையோட தான் அவர் வந்து இருப்பாரு. அவருக்கு எப்போதுமே முதுமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை. சோ அவர் வந்து நித்தியமானவர், ரூபமுடையவர். அவருக்கு வந்து அழகான ரூபம் உண்டு. சோ இதனால திவ்யமான உடலிலும் அறிவிலும் என்னைக்குமே மாற்றம் இல்லாதவர் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ ஒவ்வொரு யுகத்திலும் வந்து அவர் வந்து தோன்றுகிறார் அப்படிங்கிறதும் இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறார். ஏன் தோன்றுகிறார் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க போறோம். சோ அடுத்த ஸ்லோகத்துல அவர் வந்து சாதாரண குழந்தை கிடையாது. அவர் வந்து 3 மாத குழந்தையா இருக்கும் போதே 5 வயசுக்குள்ளேயே வந்து எத்தனை அசுரர்களை எல்லாம் அழித்தார் இல்லைங்களா? நம்ம பார்த்தோம். சின்ன வயசுலயே சகடாசுரன், பூதனை, இந்த மாதிரி நிறைய அசுரர்களை வந்து அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவர் ஒரு சாதாரண குழந்தை கிடையாது, தெய்வீகமான குழந்தை. யசோதைக்கு வந்து ஒரு சின்ன குழந்தையாக வந்து தோன்றினார். அதாவது அடுத்தவங்களுக்கு அதுதான். ஆனா பகவான் வந்து அந்த சின்ன வயசுலயும் வந்து மகா சக்திவானாக இருந்தார் அப்படிங்கறது வந்து யாருமே மறந்துடக்கூடாது. சோ நம்ம வந்து அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நமக்கும் அவருக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டா, நம்முடைய உடம்பு எடுத்துக்கோங்களேன். நம்மோட உடம்புல வந்து கிராஸ் பாடி, சட்டில் பாடி, சோல் அப்படின்னு 3 விதமான நிலைகள் இருக்கிறது. அதாவது நம்ம உடம்ப பாக்குறோம், கண்ணால ஒருத்தரை பாக்குறோம் பாத்தீங்களா? அந்த வெளியில தெரிகிற அந்த நம்ம கண்ணுக்கு புலப்படக்கூடிய அந்த உடல் வந்து கிராஸ் பாடி. அது எதால் ஆக்கப்பட்டது? பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது 5 சேர்ந்துதான் ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னொன்னு இருக்கு உள்ள, சூட்சும உடல். அதுதான் அந்த பாடி எதால ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, மனம், புத்தி, பொய், அகங்காரம், அது 3ஆல ஆக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கும் உள்ள என்ன இருக்குன்னா சோல், அதாவது நம்முடைய ஆத்மா இருக்கிறது. இது 3ம் சேர்ந்ததுதான் நம்முடைய உடல். ஆனா பகவானுக்கு உடல் தனியா, ஆத்மா தனியா, அந்த டிஃபரன்சியேஷன் எல்லாம் கிடையாது. எல்லாமே சேர்ந்து ஒன்னாதான் இருக்குமே ஒழிய அவரை வந்து 2ஆ பிரிக்க முடியாது. ஒன்றானவர் அவர், இரண்டானவர் அல்ல. நமக்குதான் வந்து உடல் தனியா இருக்கு, ஆத்மா தனியா இருக்கு. ஆனா பகவானுக்கு ஒன்றுதான். சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. We are controlled by மாயா. நம்ம யார் கண்ட்ரோல் பண்றா? நம்ம இந்த உலகத்துல வந்து பிறந்த உடனேயே மாயா அப்படிங்கிறது பகவானுடைய ஒரு சக்தி தான். அந்த மாயை வந்து நம்மை வந்து ஆட்கொள்கிறது. அதை வந்து நம்ம வந்து வசியப்படுத்திட்டு ஒரு பொம்மலாட்ட பொம்மையை போல நம்மை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது. அதுதான் வந்து நம்மளை வசப்படுத்துவது மாயை. ஆனா கிருஷ்ணர் தான் அந்த மாயையே கண்ட்ரோல் பண்றவர். யாரு அப்படின்னு கேட்டா கிருஷ்ணர் தான். சோ இதெல்லாமே வந்து நமக்கும் பகவானுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இங்க மறுபடியும் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த 5-6 ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம். எட்டர்னல் அண்ட் ரிமெம்பர்ஸ் பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர். பகவான் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிருக்கிறாரு. பாஸ்ட், இறந்த காலம், முன்னாடி நடந்தது, இப்ப நிகழ்காலத்துல இருக்கிறது, இனிமே நடக்க போறது எல்லாமே. அதனாலதான் அச்சுதா அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. அச்சுதா அப்படின்னா என்ன பேரு அப்படின்னா நெவர் ஃபர்கெட்ஸ். அவர் வந்து மறப்பதே கிடையாது, வீழ்ச்சி அடையாதவர். சோ இங்க வந்து கண்டிஷன் நம்ம எல்லாம் மனித பிறவிகள் எல்லாமே எட்டர்னல் பட் ஃபர்கெட்ஸ். நம்முடைய ஜீவாத்மா கூட எட்டர்னல் தான். சோ நித்தியமானதுதான். ஆத்மாவுக்கு அழிவில்லைன்னு செகண்ட் சாப்டர்ல படிச்சோம் இல்லைங்களா, சாங்கிய யோகத்துல. அப்போ நம்மளுடைய ஆத்மாவையும் அழிக்க முடியாது, ஆனா நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். அப்போ ரிமெம்பர்ஸ் ஆல் பர்த்ஸ் பிகாஸ் பாடி டஸ் நாட் சேஞ்ச் ஆர் டிட்டோரியரேட். சோ அவயயம். சோ ரிமெம்பர்ஸ் ஆல் பர்த்ஸ், எல்லாத்தையுமே வந்து எல்லா பிறவுகளும் அவர் வந்து ஞாபகம் வச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அழிவு என்பதே வந்து கிடையாது. அந்த உடம்புல வந்து எந்த சேஞ்சஸ், நமக்குதான் வந்து என்னென்ன சேஞ்சஸ், பிறப்பு, இறப்பு, மூப்பு, அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் இருக்கு. ஆனா அவருக்கு வந்து எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஃபர்கெட்ஸ் பிகாஸ் பாடி சேஞ்சஸ் அண்ட் டிட்டோரியேட்ஸ். நம்மளுடைய பாடி வந்து எப்படி இருந்தோம், நம்ம 16 வயசுல எப்படி இருந்தோம், அழகா இருந்தோம் இல்லைங்களா? இப்ப எப்படி இருக்கோம், தோல் எல்லாம் சுருக்கம் வந்துருச்சு,
கண்ணுக்கு கீழே கருவளையம் வந்துருச்சு, முடியெல்லாம் நடச்சு போச்சு, அப்புறம் நம்ம கண் பார்வை மங்கி போச்சு, முட்டி வலி இருக்கு, என்னென்னவோ இருக்கு நம்மளுடைய பாடி சேஞ்சஸ்ல. சோ நம்ம வந்து நிறைய விஷயங்களை மறதி வந்துருச்சு இல்லைங்களா? சோ எதுக்காக கண்ணாடிய கண்ணுல போட்டுட்டே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எங்க வச்சேன்னு தேடிட்டு இருப்போம். சோ அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தான் நடக்குமே ஒழிய பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது. appears by own will. அவருக்கு எப்ப தோணுதோ அப்ப எல்லாமே வந்து அவர் வந்து அவதாரம் எடுத்து வருகிறார். So forced to appear by karma. நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்ப, நம்முடைய ஆசைகளுக்கு ஏற்ப நம்மளுக்கு அடுத்த பிறவி கிடைக்கிறது. அது வந்து கண்டிப்பா நம்ம எடுத்தே ஆகணும், அந்த பிறவி பயனை அனுபவித்தே ஆகணும். சோ பாடி இஸ் டிரான்சென்டென்டல். அவருடைய பாடி எப்படிப்பட்டது, தெய்வீகமானது. நம்மளுடையது எப்படிப்பட்டது, பௌதீகமானது. நம்மளுடைய பாடி வந்து மெட்டீரியலிஸ்டிக். சோ நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பாடி அண்ட் செல்ஃப். அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவுக்கும் வந்து டிஃபரன்ஸே கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான், அத்வைதா அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க நமக்கு என்ன அப்படின்னு கேட்டா, the soul acquires an external body, கிராஸ் அண்ட் சட்டில் பாடி. நம்மளுக்கு வந்து ஒரு உள்ள வெளியில தெரியிற ஒரு பாடி சட்டில் பாடி, அப்புறம் உள்ள ஒரு சூட்சும பாடி, ரெண்டு இருக்குது. சோ அது அந்த டிஃபரன்சியேஷன் எல்லாம் பகவானுக்கு கிடையாது அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். பதம் 7 என்ன சொல்றது, யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுக்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜம்ஹம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். சோ அப்ப பகவான் வந்து எப்ப வந்து தோன்றுகிறார் அப்படிங்கறத வந்து இங்க வந்து சொல்றார். சோ இங்க எது நமக்கு வந்து எது தர்மம் எது அதர்மம் அப்படிங்கறதே தெரியறது இல்லை இல்லைங்களா? சோ அப்போ இந்த கலிகாலத்துல சுஜாமி அப்படிங்கிறது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கிறது. இங்க சுஜாமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது, அதுக்கு அவருடைய சுய உருவிலே தோன்றுகிறார் அப்படின்னு அர்த்தம். சோ பிரம்மாவின் பகலில் தர்மத்தின் கொள்கைகள் பரமபுருஷ பகவானின் நேரடி கட்டளைகள். சோ அப்படிங்கிறது நம்ம தெரியும். சோ அவர் தர்மத்தின் கொள்கைகள், அவருடைய கட்டளைகள். சோ இந்த கட்டளைகளை வந்து பகவத்கீதை தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறது. சோ கடவுளின் ஆணையை நிலைநிறுத்துவது அப்படிங்கிறது வேதத்தினுடைய குறிக்கோள். சோ அதை வந்து செயல்பட வைக்கிறது வேதத்தின் குறிக்கோள். தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா பகவானிடம் சரணடைவதுதான். அதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ எப்போதெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் தலை தூக்குகின்றதோ, சோ எப்ப இங்க பாருங்க, பகவான் வந்து எப்ப தோன்றினார், பிரகலாத மகாராஜா அவர் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டார் தன்னுடைய தந்தையாலேயே இல்லைங்களா? இரண்யகசிபு அவர் வந்து அவ்வளவு தொல்லைகள் கொடுத்தார். சோ எதுக்காக கொடுத்தார் அப்படின்னா, நாராயண மந்திரத்தை உச்சரிக்க கூடாது, நாராயணர் மீது பக்தியோடு இருக்கக்கூடாது. சோ கோயில எல்லாம் இழுத்து மூடிட்டு நாராயணா நமகன்னு சொல்லக்கூடாது, இரண்யகசிபுவே நமக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னார். ஆனா குழந்தை கேட்கல. நான் ஏன்னா அம்மாவோட கர்ப்பத்துல இருக்கும் போதே நாராத முனி வந்து நாராயண பக்திய வந்து அவருக்கு அம்மாவுக்கு சொல்லும் போது அதை கேட்டே இவருக்கு வந்து பக்தி வந்துருச்சு. இதுக்கும் இவங்க அசுரகுலத்தில் பிறந்தவர் தான். சோ அசுர மன்னர் தான் இரண்யகசிபு. சோ அதை பார்த்து வெறுத்து போய் அந்த குழந்தையை கொல்றதற்காக யானையை விட்டு தலையை இடற வைக்கிறார், கொடிய பாம்புகளை வைத்து கொத்த வைக்கிறார், மலை மேல இருந்து உருட்டி விடுகிறார். இப்படி என்னென்னமோ செஞ்சாலும் அந்த குழந்தை நாராயண மந்திரத்தை ஸ்மரணை பண்ணாத விடவே கிடையாது. சோ அந்த குழந்தைய வந்து அவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் அவரை வந்து ரட்சிக்கிறதுக்காக பகவான் வந்து தோன்றுகிறார். சோ அப்படி தோன்றும் போது இந்த அசுரர்களை அப்படி போற போக்குல அப்படி அழிச்சிட்டு போறார். சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. சோ எப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி அதர்மம் தலை தூக்குகிறதோ, ஒரு சமயம் வந்து புத்த பகவான் ஏன் தோன்றினார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மிருகவதை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப வந்து பகவான் வந்து புத்தரா தோன்றி மிருகவதைக்கு எதிராக வந்து அவர் வந்து மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்காக தோன்றார். சோ அந்த மாதிரிதான் எப்போதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அதை அழிப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, தன்னுடைய பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக, சோ இந்த மாதிரி சமயத்துல அவர் ஒவ்வொரு யுகத்திலும் வந்து தன்னுடைய சுய உருவிலே தோன்றுகிறார்.
சோ இந்த மாதிரி அவர் சுய உருவல தோன்றணுமா அப்படின்னு கேட்டா தேவையே இல்லை. அவருக்கு சக்தி வாய்ந்த ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, அவங்களை அனுப்பலாம். ஏன் அவங்களை அனுப்பாம பகவானே ஏன் கீழே இறங்கி வர்றார் அப்படின்னா, தனக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிற பக்தர்களை ரட்சிப்பதற்காக, தன்னுடைய தரிசனத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிற பக்தர்களுக்காக அவர் கீழே வந்து அவதாரம் எடுத்து வருகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஏன் வந்து அசுரர்களை வந்து அவர் தண்டிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்களை காப்பதற்காகத்தான். ஏன் அசுரர்களை கொல்றாரு, அவரை எங்க காக்குறாரு அப்படின்னு கேட்டா, அசுரர்களை கொல்வதன் மூலமாக அவருடைய அறியாமையை வந்து கொள்றார். ஏன்னா அவங்க வந்து அறியாமையில இருக்கிறாங்க, இக்னரன்ஸ்ல இருக்கிறாங்க. சோ அவர்களை கொல்வதன் மூலமாக அவர் உங்களுடைய அறியாமையை கொன்று அவர்களையும் நல்வழிப்படுத்துகிறார். அப்படிதான் நம்ம உண்மையான அர்த்தம். ஆனா அசுரர்களை கொல்றார் அப்படிங்கிறது அவர் பனிஷ்மெண்ட். இப்ப வந்து ஒரு குழந்தை தப்பு பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு அம்மா வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. எதுக்காக? அந்த குழந்தைய கஷ்டப்படுத்துறதுக்காகவா? அப்படி கிடையாது, அந்த குழந்தை திருந்தி வாழ்வதற்காக. சோ அதே மாதிரிதான் இங்கேயும் பகவான் செய்றார் அப்படின்னு நம்ம இங்க எடுத்து பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுர்சுதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகிறேன். மறுபடியும் அதே தான் கண்டினியூஸ் பண்றாரு. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஸ்லோகம் தான் இல்லைங்களா? சோ தர்மத்தினுடைய மிக உயர்ந்த கொள்கை அப்படிங்கிறது பகவானை வந்து சரணடைவது. கிருஷ்ணர் அவர்களை கொள்வதன் மூலம் அவர்களுடைய அறியாமையை கொள்கின்றார். நான் இப்ப அதை பத்தி விளக்கிட்டேன். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. சரிங்களா? நாத்திகர்களை பொறுத்தவரை கம்சன், ராவணன் போன்ற அசுரர்களை அவர் வதம் செய்கிறார் என்ற போதிலும் அவர்களை அழிப்பதற்காக அல்ல. சோ அசுரர்களை அழிக்கும் திறன் வாய்ந்த பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. ஒரு சின்ன பட்டன் அமுக்கினா எல்லாம் அழிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவான் வந்து செஞ்சுட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனா வந்து தன்னுடைய பக்தர்களுக்காக வந்து அவர் வந்து இறங்கி வர்றார் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பெடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். சோ பகவானுடைய தோற்றம், அவருடைய ரூபம், அவருடைய லீலைகள் இதெல்லாம் ரொம்ப திவ்யமானவை, ரொம்ப டிரான்சென்டென்டல், தெய்வீகமானவை அப்படிங்கிறத வந்து யார் வந்து புரிஞ்சு வச்சிட்டு இருக்காங்களோ, யார் அதை நம்புறாங்களோ பகவான, அவங்க வந்து இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம், இறந்து போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவர்களுக்கு பிறவி இல்லை. சோ அவர்கள் எங்க போவாங்க அப்படின்னா பகவானுடைய திருநாடு கோலோக விருந்தாவனத்துல போய் அங்க வந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு மறுபடியும் பிறப்பே கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் 9வது ஸ்லோகத்துல நமக்கு இங்க சொல்றார். சோ பரமபுருஷ பகவானின் பிறப்பை பற்றிய உண்மை, பிறப்பு, அவருடைய பிறப்பு எப்படிப்பட்டது, அவர் பிறக்கிறாரா, அஜோ இல்லைங்களா, அவர் பிறப்பற்றவர், அழிவற்றவர். சோ அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும்? அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த எப்படி வந்து பௌதீக உலகில் பிறப்பெடுப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டா, அவருடைய பிறப்பு பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து அவர் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு பற்று, ஒரு அன்பு, ஒரு எல்லாமே டிவோஷன் எல்லாமே வர ஆரம்பிக்கும். சோ அவரை நம்ப ஆரம்பிப்போம். அப்போ அவரை பற்றி தெரிந்து கொள்வதன் மூலமாக நாம் இந்த உலக பந்தத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நம்ம ஆன்மீகத்தை வந்து எடுத்துக்கொள்வோம். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அதனால பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவனாவான். சோ நம்ம அவரை நெருங்க நெருங்க பௌதீகம் எல்லாம் நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டே இருக்கும். அதனால அவன் வந்து களங்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு பக்குவத்த நிலையை அடைந்து என்னுடைய நாட்டுக்கு வந்துருவான். அவனுக்கு மறுபடியும் மனித பிறப்பு எடுத்து பூமிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத இங்க வந்து சொல்றார். சோ கடவுளுக்கு பற்பல ரூபங்கள், அவதாரங்கள் இருக்கிறது. அவருக்கு நிறைய ரூபங்கள் இருக்கிறது, நிறைய அவதாரங்கள் இருக்கிறது. சோ அந்த தெய்வீக ரூபங்கள் இருந்தா கூட, எத்தனையோ ரூபங்கள் இருந்தாலும் கூட முழுமுதற் கடவுள் அப்படின்னா யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான்.
சோ ஒரே பரமபுருஷ பகவான் தனது களங்கமற்ற பக்தர்களுடன் பலவிதமான தெய்வீக ரூபங்களின் மூலமாக நித்தியமாக லீலை புரிகின்றார். அவர் நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். ராமரா வந்திருக்கிறார், பலராமரா வந்திருக்கிறார் இல்லைங்களா? சோ நிறைய ரூபங்கள், நரசிம்மரா வந்திருக்கிறார், மச்ச அவதாரம் எடுத்திருக்கிறார், வாமன அவதாரம் எடுத்திருக்கிறார், கூர்ம அவதாரம் எடுத்திருக்கிறார். எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலுமே அவர்தான் முழு முதற் கடவுள். சோ இப்ப பால் இருக்கு, அந்த பாலுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு, அதை தயிராக்கலாம், அதை பனீராக்கலாம், அதிலிருந்து உர ஊத்தி வச்சு அதுல நம்ம வெண்ணெய் எடுக்கலாம், வெண்ணெயிலிருந்து நெய் எடுக்கலாம். எல்லாமே இருந்தாலும் எல்லாமே நம்ம என்ன சொல்றோம், பை ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மில்க் அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப அந்த பாலை போன்றவர் பகவான். சோ அவர் தான் முழு முதற் கடவுள். அந்த பேஸ் என்ன அப்படின்னு கேட்டா மில்க் அப்படிதான். சோ அதுதான் முழு முதற் கடவுள் யார் அப்படிங்கிறது யார் அப்படின்னா பகவான் தான். சோ இது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ தத்துவமசி என்ற வேத கருத்து இவ்விஷயத்தில் பொருந்தும். பகவானை கிருஷ்ணரை பரமாக ஏற்பவன் அல்லது அவரிடம் சென்று நீரே பரபிரம்மன், பரமபுருஷ பகவான் என்று கூறுபவன் உடனே முக்தி பெறுவது நிச்சயம். இதன் விளைவாக அவன் பகவானுடனான தெய்வீக உறவில் நுழைவது உறுதி. சோ யாருக்கு பகவான் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்களோ, நீரே பரபிரம்மம், நீரே பகவான், பரமபுருஷ பகவான் அப்படின்னு யாரு சொல்றாங்களோ, அப்ப பகவானுக்கும் அவருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாக்குறது. அவங்க கண்டிப்பா அந்த ரிலேஷன்ஷிப்ல நிலைச்சு இருப்பாங்க. அவங்க பகவானுடைய நம்பிக்கைக்குரிய பக்தராக மாறுவாங்க. சோ பரமபுருஷ பகவானை பற்றி அறிவதால் நம்ம பிறப்பு இறப்பு அந்த சக்கரத்திலிருந்து விடுபடுகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க பாக்குறோம். அது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லி இருக்கிறது. எனது தோற்றமும் செயல்களும் நித்தியமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பிறகு நம்ம படிக்கிறேன், சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. சோ 10வது ஸ்லோகம். பீதராகவய க்ரோதா மண்மயா மாம் உபாஸ்ரிதா பகவோ ஞான தபசா பூதாமத் பாவமாகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாக இருக்கிறார்கள். சோ நமக்கு எதெல்லாம் எதிரி? பற்றுதல், பயம், கோபம். சோ இது எல்லாமே நமக்கு எதிரி. சோ நம்ம இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும். சோ யார் அப்படி வெளியில வந்திருக்காங்களோ அந்த நபர்கள் தான் பகவானிடம் சரணடைய முடியும். சோ அந்த நபர்களுக்கு தான் அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு அவரை சரணடைவதற்கு. சோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ வளர்த்துட்டோம்னா பகவானை பற்றிய ஞானத்துல நம்ம என்ன ஆகும் அப்படின்னா பக்குவம் அடைவோம், தூய்மை அடைவோம். நம்முடைய மனக்கலங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கிளென்ஸ் ஆகிட்டே வரும். சோ அப்ப பகவான் மேல ஒரு திவ்யமான ஒரு தெய்வீகமான அன்பு நம்மளுக்கு உருவாகும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகம் இன்னும் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பக்தி தொண்டினுடைய இறுதி நிலை பாவ, இறைவனின் மீதான திவ்யமான அன்பு. சோ திவ்யமான அன்பு உடையவர்கள். சோ இதுக்கு என்னென்னலாம் இந்த பற்றுதலையும் பயத்தையும் கோபத்தையும் விடுபட்டு வரணும் அப்படின்னா நம்மள என்னென்னலாம் நம்ம எந்தெந்த நிலையெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க ஒரு ஸ்லோகம் சொல்லி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பக்தி ரசாமிரத சிந்து அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் ஸ்ரத்தா தத சாது சாது சங்கோ த பஜன கிரியா ததோ நர்த்த நிவபுத்தி ஸ்யாத் ததோ நிஷ்டா ருசிஸ்த அதா சக்தி ததோ பாவஸ் தத பிரமோத் யுதஞ்சதி சாதாகானம் அயம் பிரேன்ன ததோர் பாவே பவேத் கிரம. அப்படின்னா என்னன்னு நான் படிக்கிறேன். அதாவது முதலில் ஒருவன் தன்னுணர்வுக்கான ஆரம்ப ஆவலை பெற்றிருக்க வேண்டும். தன்னுணர்வு அப்படின்னா நான் யார், அந்த உணர்வு, அந்த ஆவல் நமக்கு இருக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எது அந்த ஸ்ரத்த இருந்தா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அவனை ஆன்மீகத்துல யாரு முன்னேறி இருக்கிறாங்களோ அவங்களோட தொடர்பு கொள்ள வைக்கும். சோ அவங்களோட சத் சங்கத்துல சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஆவல் உருவாகும். சோ அவன் அந்த சத் சங்கத்துல போய் சேருவான் அப்படிங்கிறாங்க.
சோ அந்த உறவு கொள்ள முயற்சிக்கும். அதுதான் வந்து சாது சங்கா. அப்ப பஜன கிரியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அடுத்த நிலையில், அதுக்கு அடுத்த நிலை உயர்ந்த ஆன்மீக குருவிடம் தீட்சை பெறும் ஆரம்ப நிலை பக்தன். சோ ஒரு குருவை சரணடைஞ்சு அங்க வந்து தீட்சை வாங்கிப்பான். அவருடைய கண்காணிப்பின் கீழே பக்தி தோன்றலை தொடங்குகிறான். அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நடக்கிறாரு. சோ ஆன்மீக குருவின் அடுத்த நிலையில் வந்து ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பக்தி தொண்டை செயலாற்றுவதால் ஒருவன் வாழ்வின் எல்லா ஜடப்பற்றுகளிலிருந்து விடுபடுகிறான். சோ ஆன்மீக குரு சொல்ல சொல்ல அவருடைய சொற்படி கேட்டு நடக்க நடக்க நம்ம இந்த பௌதீகத்துல இருக்கிற மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாம் நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும். சோ அப்ப வந்து நிவிருத்தினா அந்த களங்கங்கள் எல்லாம் நம்மை விட்டு போய்கிட்டே இருக்கும். சோ அடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுணர்வில் உறுதி பெற்று பூரண புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் ஒரு ருசி ஏற்படும். சோ நம்மளுக்கு அவருடைய நாமத்தை சொல்றதுல அவரை பற்றி கேட்கறதுல நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆவல் ஏற்படும். எப்ப கேட்போம் அப்படின்னு நிறைய கேட்கணும், அவரை பற்றி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ருசி நம்மளுக்கு வந்துரும். அது அடுத்த நிலை. அப்ப தன்னுணர்வில் உறுதி பெற்று பூரண புருஷோத்தமரான கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் ருசியை காண்கிறான். இந்த ருசி என்ன பண்ணும் அப்படின்னா அவர் மீது ஒரு பற்றுதலை உருவாக்கும். ஒரு பற்று, மெட்டீரியல் பற்றெல்லாம் விட்டுட்டு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க மேல வச்சிருக்கிற பற்றெல்லாம் விட்டுட்டு அதை அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், கிருஷ்ணர் மேல அந்த பற்றை வச்சிருவோம். அப்போ அடுத்த நிலை என்ன அப்படின்னா முதிர்ச்சி பெறும்போது திவ்யமான இறையன்பின் ஆரம்ப நிலையான பாவ நிலையை அடைகிறான். அடுத்த நிலை பாவ நிலை. அந்த ஒரு பாவம் கிடைக்கிறது. அப்போ இதனுடைய கடைசி நிலை என்னன்னா பிரேமம். சோ அப்படி ரொம்ப காதல்ல விழுந்துடுறோம் பகவான் மேல, அப்படி அன்புல பக்தியில வந்து அவர் மேல ரொம்ப இதுவா இருந்துரும். ஒரு பிரேமம், ஒரு காதல் உருவாகிறது. இதுதான் வந்து 9 நிலைகள். சோ இந்த 9 நிலைகளும் வந்து கடந்து நம்ம வந்து வந்தோம்னா நமக்கு பற்றுதல், பயம், கோபம் இதுல இருந்தெல்லாம் நம்ம வந்து விடுபட்டு விடலாம் அப்படிங்கிறதுதான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஒரு குருவை வந்து சரணடைய வேண்டும், அவருடைய வழிகாட்டுதலின் மீது நடக்க வேண்டும். அப்போ பயம், விரக்தி, சோகம், பற்றுதல் இது எல்லாமே நம்மை விட்டு நீங்கும். பதினொன்னு ये यदा मां प्रपद्यन्ते तां तदैव भजाम्यहम् मम பத்மானுவர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசக. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலனளிக்கிறேன். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். சோ இங்க என்ன சொல்றார், நீங்க வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து நீங்க என்கிட்ட சரணடைகிறீர்களோ அத்தனை பர்சன்டேஜ் வந்து நான் உங்களுக்கு வந்து பக்தியை கொடுக்கிறேன், பலன் அளிக்கிறேன் அப்படிங்கிறாரு. சோ நம்ம 100% பகவானை நம்பி அவரிடம் சரணடைஞ்சா 100% அவர் வந்து பலன் அளிக்கிறார், அவர் ரெசிப்ரோகேட் பண்றார். அப்படி இல்ல நம்ம 10% தான் நம்ம அவர்கிட்ட சரணடைகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு நம்ம சரணடைகிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து அவர் வந்து நமக்கு வந்து பலன்களை தருகிறார் அப்படிங்கிறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ தூய பக்தர்கள் பகவான் கிட்ட வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நேரடியாக உறவு கொண்டு அவருக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க. அந்த அன்பு தோண்டு செய்யறதுனால அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா ஆனந்தம் கிடைக்கிறது. சோ இதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஆனா இந்த ஆனந்தம் அப்படிங்கிறது வந்து அருவவாதிகளுக்கு கிடைப்பதில்லை. பகவான் அருவவாதிகள்னா யாரு, பகவானுக்கு ரூபமே இல்லை அப்படின்னு அவரை வந்து ஒரு ஜோதி வடிவாக வழிபடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி யாருக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும், ஒரு ரூபம் இருந்தா தானே பக்தி தொண்டு செய்ய முடியும். அவரை அலங்கரிச்சு பார்க்க முடியும், அவருக்கு நிவேதனம் பண்ண முடியும், அவருடைய அழகை ரசிக்க முடியும். ரூபமே இல்லைன்னு சொல்றவங்க ஒரு ஜோதியை மட்டும் வச்சுக்கிட்டு இதுதான் வந்து பகவான் சொல்றவங்க யாருக்கும் பக்தி தொண்டு செய்ய முடியாது, அவர்களுக்கு இந்த ஆனந்தம் கிடைப்பதில்லை அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி அருவவாதிகள் வந்து இதுலயே வந்து நிலைச்சிருப்பாங்க. சன்னியாசியாகி அந்த அருவ நிலையே கும்பிட்டு அதுல வந்து தங்க முடியாம எப்பவுமே ஆத்மா வந்து எப்பவுமே செயல்பட்டு கொண்டே இருக்கும் இயல்புடையது. அப்போ அருவவாதிகள் என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட போய் சன்னியாசியாகி சரணடைந்து பகவானோட ஒன்னா கலந்ததுக்கு அப்புறம்
சும்மாவே அங்க வந்து எவ்வளவு நேரம் இருப்பாங்க, எவ்வளவு நாள் இருப்பாங்க, எவ்வளவு வருஷம் இருப்பாங்க, செயல்பட முடியாம இருக்காங்க. செயல்பட முடியாம இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் பூமிக்கு வந்து விடுகிற சான்ஸ் நிறைய இருக்கு. ஆனா இதே பக்தர்களுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு நினைச்சு பக்தர்கள் வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க ஆன்மீக உலகத்துக்கு போனா கூட அங்கேயும் போய் அவங்க வந்து நவவித பக்திகளை செய்யலாம். நவவித பக்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, லெவல் 1ல ஒரு நண்பனாக, ஒரு தாசனாக, ஒரு காதலராக, இந்த மாதிரி 9 விதமான பக்தி இருக்குது. நவம் அப்படின்னா 9. சோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து நம்ம அந்த பக்தியை இங்க மட்டும் பௌதிக உலகத்துல மட்டும் கிடையாது, நம்ம ஆன்மீக உலகத்துல பகவானுடைய திருநாட்டை போனாலும் கூட அங்கேயும் போய் அதே விதமான பக்தியை தொடரலாம். ஆனா அந்த அருவவாதிகளுக்கு இந்த சான்ஸ் இல்ல அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியில ஒண்ணு சொல்லியிருக்காங்க ஸ்ரீமத் பாகவதத்துல, ஒரு பக்தன் வந்து ஆசையற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு. பக்தனுடைய நிலை வந்து ஆசை இல்லாத நிலை. உண்மையா அது? ஆமா. பக்தனுக்கு ஆசை, தனக்கான ஆசை கிடையாது. கிருஷ்ணருக்கு என்ன ஆசையோ அதுவே தன்னுடைய ஆசையாக வைத்துக் கொள்கிறான். சோ அதனாலதான் அவன் வந்து ஆசையற்றவன் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஸ்லோகம். அதனுடைய பொருளுரை மட்டும் நான் இங்க சொல்றேன். சோ அவன் வந்து பலன் தரும் விளைவுகளில் ஆசை உடையவனாக அல்லது முக்தியை விரும்புவனாக இருந்தாலும் ஒண்ணு வந்து ஆசையற்றவனாக இருக்கிறான். ஆசையற்றவன்னா தனக்குன்னு எந்த ஆசையும் கிடையாது, கிருஷ்ணருடைய ஆசை எதுவோ அதே அவனுடைய ஆசையாக இருக்கிறது. அதான் ஆசையற்றவன்னா அர்த்தம். சில பக்தர்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கிறாங்க. சில பக்தர்கள் வந்து முக்தியை விரும்புறாங்க. சோ எப்படி இருந்தாலுமே சோ வந்து நம்ம வந்து யாரையும் மத்த டெமிகாட்ஸ போய் நம்ம வந்து வேண்ட வேண்டிய தேவை கிடையாது. பகவானை வந்து சரணடைவதன் மூலமாகவே, பகவானே வந்து வழிபடுவதன் மூலமாகவே அவரே வந்து எல்லா பலன்களையும் வந்து கொடுக்கிறார். சோ அவர்தான் வந்து நம்ம வணங்கணுமே ஒழிய தேவதா வழிபாடுகளை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. काङ्क्षन्त कर्मणां सिद्धिं यजन्त इह देवता क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा. பலன் தரும் செயல்களின் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். சோ ஏன் தேவர்களை வழிபடுகிறார்கள் அப்படின்னா இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கிறது. சோ அதனால நமக்கு வேண்டியது இம்மிடியட் ரிசல்ட் தானே. நம்மளுக்கு எல்லாமே 2 மினிட் நூடுல் மாதிரி இல்லைங்களா, 2 மினிட்ஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது சாப்பிட ரெடி ஆயிடணும். சோ தண்ணியை காய வைக்கிறோம், நூடுல்ஸை உடைச்சு போடுறோம், மசாலாவை போடுறோம், ஒரு கலக்கிறோம், 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுறோம். அது நல்லதா, சாப்பிடலாமா, அதுல என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. சோ அந்த மாதிரிதான் பலனை எதிர்பார்க்கிறவங்க, எனக்கு இது நடக்கணும், அழகான மனைவி வேண்டும், எனக்கு ஒரு வீடு வேண்டும், எனக்கு நல்ல வேலை வேண்டும், புத்திர பாக்கியம் வேண்டும் அப்படின்னு என்னென்னமோ நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இல்லைங்களா. அந்த ஆசைகளுக்காக நம்முடைய சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்து தேவதைகளை தேர்ந்தெடுத்து அவர்களை வணங்கி பலன்களையும் பெற்றுக்கொள்கிறோம். ஏன்னா கண்டிப்பா பலன் கிடைக்கும். ஏன்னா தேவர்கள் வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 33 தேவர்களும் நம்மள மாதிரியே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். அவர்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், நம்மை விட மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், பகவானுடைய பிரதிநிதிகள் தான். ஆனா அவர்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே பகவான் கிட்ட இருந்துதான் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு கொடுக்கறாங்க. சோ பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆனா அந்த பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா அது வந்து நீர்க்குமிழியே போன்றது, அது நிரந்தரமானது கிடையாது. அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வர்ற அந்த சந்தோஷத்துக்கு எப்படி ஒரு ஆரம்பம் இருக்கிறதோ அதற்கு ஒரு முடிவும் இருக்கிறது. அப்போ நம்மளுக்கு இந்த நிரந்தரம் இல்லாத சந்தோஷம் எதற்காக, அந்த நிரந்தரம் இல்லாத சந்தோஷம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நம்ம முடிவு பண்ணணும். நமக்கு நிலையான சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம் வேணும் அப்படின்னா டெமிகாட் வந்து வர்ஷிப்பை விட்டுட்டு அந்த டெமிகாடுக்கெல்லாம் யார் வந்து மூல காரணமாக இருக்கிறார்களோ அந்த பரமபுருஷ பகவானை வந்து நம்ம வழிபடணும் அப்படிங்கறதுதான் நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த டெமிகாட் வர்ஷிப் பத்தி சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது எப்படிப்பட்டது அப்படின்னா
பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இவங்க வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பரமசிவன் பார்வதி இவங்க இருக்காங்க. சோ இவங்களை வந்து பகவான் தேர்ந்தெடுத்து என்ன சொல்றார், மக்களுக்கு வேண்டிய பலன்களை எல்லாமே கொடுங்க, என்ன கேட்டாலும் கொடுங்க, ஆனா வந்து மோட்சத்தை மட்டும் அருளக்கூடாது. எந்த ஒரு ஜீவாத்மா எந்த ஆசையுமே இல்லாம எந்த பற்றுதலும் இல்லாம இந்த மெட்டீரியல் டிசையர்ஸே சுத்தமா இல்லாம யார் வந்து ஒரு தூய்மையான மனதோட வர்றாங்களோ அந்த ஆத்மாவுக்கு மட்டும்தான் மோட்சம் அளிக்கணும். அதையும் மோட்சத்தை நான் தான் கொடுப்பேன். மோட்சத்தை தவிர மத்த எது கேட்டாலும் நீங்க வந்து அருளலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ கூடவே எதையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டா, நம்ம இப்ப வந்து நகை வாங்க போனோம்னா ஜிஎஸ்டி போடுவாங்க இல்லைங்களா, 3%. அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் துன்பங்கள் பௌதீக துன்பங்களையும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த ஆசைகள் நம்ம எவ்வளவு சீக்கிரம் டெமிகாட்ஸ் கிட்ட வர்ஷிப் பண்ணி பலன்களை வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி துன்பங்களும் நமக்கு இருக்குது அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ டெமிகாட் வர்ஷிப் அப்படிங்கிறது சோ அந்த பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா நீர்க்குமிழி பலன்கள், அதை நம்ம மறந்துடக்கூடாது. சோ உங்களுக்கு டைம் ஆயிடுச்சா? பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மேம். வணக்கம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சின்ன டவுட் மாதாஜி. இப்ப நம்ம வந்து ஒரு குருவோ இல்ல கடவுளோ நம்மளை தேர்ந்தெடுக்கிறாரு ஆன்மீக பாதையில போறதுக்காக. நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஆன்மீக விஷயங்கள் பிரேக் ஆகுதா மாதாஜி? ஹலோ மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் நாளைக்கு கிளாஸ்ல கூட கேட்டுக்கிறேன். டிராவல்ல இருக்கேன், நாளைக்கு கிளாஸ்ல கூட கேட்டுக்கிறேன். கேக்குதா மாதாஜி? நாளை கிளாஸ்ல கேட்டுக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் இந்த ஸ்லோகம் ஒண்ணே ஒண்ணு முடிச்சிடுறேன். சாதுர் வண்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகச தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்தை அகர்த்தாரம் அவ்யயம். 3 விதமான குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். சோ இங்க நம்ம பாக்குறோம் அவர் என்ன பண்றார், 3 விதமான குணங்கள். என்னென்ன குணங்கள்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணங்களும் நமக்கு இருக்கு. ஆனா எந்த குணம் நம்மளை டாமினேட் பண்ணுதோ அதற்கு ஏற்பதான் நம்ம வந்து செயல்படுவோம் இல்லைங்களா? சோ அப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அதுக்கு ஏற்பதான் குண கர்ம விபாகச்ச, குணத்திற்கேற்ப நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்பதான் வந்து அந்த பிரிவை வந்து பகவான் வந்து ஏற்படுத்தினார். 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்களாக ஏற்படுத்தினார். ஆனா எல்லாரும் பகவத்கீதை வந்து குறை சொல்வார். பகவத்கீதை வந்து பகவான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரிவினையை வந்து ஏற்படுத்திட்டார் அப்படின்னு. என்ன ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய குணத்திற்கேற்ப அவங்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்பதான் 4 பிரிவா பிரிச்சிருக்கார். 4 வர்ணங்கள் 4 ஆசிரமங்கள். எதற்காக பிரிச்சார் அப்படின்னா மனிதன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு மிருக மாதிரி இருந்தான். அந்த மிருக நிலையிலிருந்து அவனை வந்து உயர்த்தி உயர்த்தி மேல கொண்டு வரணும். சோ ஒரு மிருக நிலையிலே இருந்து மனிதனாக்கணும், மனித நிலையிலே இருந்து அவனை வந்து தெய்வீக நிலைக்கு அழைத்து செல்லணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சமுதாயத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த பிரிவுகளை எல்லாம் ஏற்படுத்தினார். ஆனா இத புரிஞ்சுக்காம பகவான் தான் இந்த மாதிரி பிரிவினையை ஏற்படுத்திட்டார் அப்படின்னு தப்பா வந்து அர்த்தம் பண்ணிக்கிறாங்க. சோ இதை ஏற்படுத்தினவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். இந்த செயல்கள் எல்லாமே வந்து எனக்கும் அதுக்கும் வந்து என்னை வந்து அது எதுவுமே கட்டுப்படுத்த முடியாது. இப்ப மன்னர் வந்து சட்டங்களை வந்து இயற்றுகிறார் அப்படின்னா அந்த சட்ட திட்டங்களுக்கு அவர் உட்படணும் அப்படிங்கிற அவசியம் வந்து அவருக்கு கிடையாது. சோ இதுதான் வந்து இங்க சொல்லப்படுகிறது. சோ இங்க என்னென்ன மாதிரி எல்லாம் அவர் வந்து ஏற்படுத்தினார்? 4 பிரிவுகள் என்ன அப்படின்னா பிராமணாஸ் இவங்க வந்து சத்துவ குணத்துல இருப்பாங்க, சத்ரியாஸ் இவங்க வந்து ரஜோகுணத்துல இருப்பாங்க, வைஷ்யாஸ் இவர்கள் வந்து
ரெண்டுமே கலவையா இருப்பாங்க. சத்வகுணமும் இருக்கும், அடுத்தது வந்து மோட் ஆஃப் பேஷன் ரஜோகுணத்திலயும் இருப்பாங்க, தமோ குணத்திலயும் இருப்பாங்க. அடுத்தது வந்து சூத்ராஸ், இவங்க வந்து மொத்தமாவே வந்து தமோ குணத்துலதான் இருப்பாங்க. So according to the 3 modes of material nature and work described to them, the 4 divisions of human society were created by me. So நான் அதுக்கேத்த மாதிரிதான் அவங்களுடைய வேலைக்காகவும் குணத்துக்கும் ஏத்த மாதிரிதான் வந்து நான் 4 பிரிவா பிரிச்சிருக்கேன். Although I am the creator of this system, நான் தான் இதை வந்து உருவாக்கினவன் என்றாலும் கூட, you should know that I am yet non-doer being unchangeable. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு, நான் வந்து இந்த மாற்றத்திற்கெல்லாம் உட்பட்டவன் இல்லை அப்படிங்கிறது தான் இங்க வந்து பகவான் சொல்றார். எதற்காக வந்து இந்த பிரிவுகளை எல்லாம் ஏற்படுத்தினார்? அப்படியே விட்டுக்கலாமே அப்படின்னா, மனித சமூகத்தை மேம்படுத்த. இதுல 4 பிரிவா பிரிக்கிறதுனால எப்படி மேம்படுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மிருகங்களை எடுத்துக்கோங்க, ஒரு நாய் எடுத்துக்கோங்க, என்ன பண்ணுது அப்படின்னா, அது வந்து தானே ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், அப்புறம் வந்து தற்காத்து கொள்ளுதல், சரிங்களா? சோ இந்த மாதிரி தான் சொல்லுது. அது என்ன பண்ணுது? சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம். அப்புறம் நம்ம என்ன பண்றோம்? மேட் பண்றோம், அதாவது நம்மளுடைய குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறோம், சரிங்களா? அதுவும் வந்து குழந்தை பெற்றுது. அப்புறம் வந்து என்ன பண்ணுது? தூங்குது, நம்மளும் தூங்குறோம். நம்ம என்ன பண்றோம்? அது வந்து பப்ளிக்கா ரோட்ல பண்ணுது, நம்ம ஒரு வீடு கட்டி அதுக்குள்ள எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம், 4 சுவத்துக்குள்ள பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அதுக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? நம்மளை வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டாமா? அதுக்காக தான் நம்மை மனித மிருக வாழ்க்கையிலே இருந்து சமுதாய மக்களை மேம்படுத்துவதற்காக நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது? தர்மம்னா என்ன, அதர்மம்னா என்ன, பகுத்தறிவுனா என்ன, சோ நம்ம மனித பிறப்பு எடுத்ததன் நோக்கம் என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மை வந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுக்காக தான் வந்து பகவான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரிவுகளை எல்லாம் வந்து உருவாக்கினார். சோ இந்த மாதிரி பிரிவுகளை உருவாக்குவதன் மூலமாக நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள முடியும். சோ இதுதான் வந்து இந்த பிரிவினுடைய நோக்கம். சோ அவங்களுடைய டியூட்டியை வந்து பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை வந்து கரெக்டா செய்வதன் மூலமாக சோ அவங்க நம்ம என்ன பண்ண முடியுது? ஒருத்தருடைய டியூட்டியை வந்து இன்னொருத்தர் செய்யக்கூடாது. அப்ப வந்து அது வந்து கரெக்டா செஞ்சாலுமே இன்னொருத்தருடைய, அர்ஜுனரை சொன்னா பாத்தீங்களா, அர்ஜுனா நீ ஒரு சத்திரியன், இப்ப போர் செய்வது அப்படிங்கிறது உன்னுடைய கடமை. ஆனா நீ காட்டுக்கு போய் தவம் செய்யறேன்னு சொல்ற, அது சன்னியாசிகளுடைய கடமை. சோ சன்னியாசிகளுடைய கடமையை நீ பர்ஃபெக்டா பண்ணாலும் கூட அது நீ கடமையிலிருந்து தவறிட்ட, நீ பாவம் செய்தவனாவாய். உன்னுடைய கடமையை நீ செய்யும் போது நீ அதுல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா கூட பரவாயில்லை, நீ வந்து அதுல எந்த தப்பும் வந்து உன்னை வந்து யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. அதனால நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அததான் நம்ம செய்யணுமே ஒழிய அடுத்தவர்களுடைய கடமையை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொன்னார். அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கிறோம். சோ நான் இதோட ஸ்டாப் பண்றேன். நான்